அப்படிங்கறது ஒரு ரீகேப், ஒரு 5 நிமிஷம். நான் ஃபர்ஸ்ட் பிரேயர் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க ஜஸ்ட் லைவ் போயிட்டு இருக்கு. எல்லாரும் 1 or 2 பாயிண்ட்ஸ் சொன்னா கூட போதும். சோ தட் அட்லீஸ்ட் உங்களால குஹ்யம் குஹ்யதரம் குஹ்யதமம் குஹ்யதமம் அத பத்தி படிச்சோம். ஓகே. ஆத்மாவை பற்றி குஹ்யம் ஆத்மாவை பற்றியது, ரகசியமான அறிவை பத்தி படிச்சோம் மொத்தச்சு. ரகசியம். ஸோ முதல் 3 ஸ்லோகங்கள் நம்ம அட்லீஸ்ட் ஓரளவுக்கு ரிவ்யூ பண்ணோம்னு நினைக்கிறேன் இல்லையா? ராஜவித்யா ராஜ குய்யம் பவித்ரமிதம் உத்தமம் பிரத்யக்ஷவாகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். இதுதான் அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் த பியூர் பக்தி, நாலேஜ் ஆஃப் பியூர் பக்தி. அதாவது இயல்புகள், 8 இயல்புகள் ஞான, அதாவது தூய பக்தியினுடைய ஞானத்தை பற்றி தான் நம்ம படிச்சோம். 9.2 அந்த ஸ்லோகம் தான் இந்த 9. ராஜவித்யா ராஜ குய்யம். ஸோ முதல் ஸ்லோகம் பகவான் நீ பொறாமையற்றவன் இல்லையா, என்னுடைய பக்தனும் நண்பனும், மேலும் நீ பொறாமையற்றவன் என்பதால் உனக்கு நான் இந்த மேலும் மிக ரகசிய ஞானத்தை உனக்கு நான் எடுத்துரைக்க போகின்றேன். தத்ருணு, என்னிடமிருந்து கேட்பாயாக அப்படின்றதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஆக்சுவலி அதுதான் நம்ம பார்த்தது. ஸோ கிருஷ்ணா ப்ரீவியஸ் சாப்டர்ல என்ன கன்க்ளூஷன், ஞானம் கர்மம் இதுல எல்லாத்துலயும் நிறைவு இருந்தாலும் நம்ம பக்தியில் நிலை கொள்ளும் பொழுது மட்டுமே பூர்ணத்துவமான நிலையை அடைய முடியும் இல்லையா? இல்லை என்றால் மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் பிறக்க வேண்டியதுதான், முழுமையடையாத யோக நிலை நாம பெறுகின்றோம். ஸோ மேலும் கம்பேரிஷன் 7வது அத்தியாயத்துக்கும் 9வது அத்தியாயத்துக்கும் இடையில கம்பேரிஷன், எந்தெந்த ஸ்லோகங்கள் எதை பற்றி எடுத்துரைக்கப்பட்டது 7வது அத்தியாயத்துல, அதனுடைய இன்னொன்னு எக்ஸ்டென்ஷன் தான் நாம 9வது அத்தியாயத்துல பாக்குறது. அதாவது 2வது சாப்டர்ல இருந்து 6வது சாப்டர் வரைக்குமே, அதாவது இந்த ஆத்மாவும் உடலை பற்றியான ஞானத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதுதான் ரகசியம் குய்யம் அப்படிங்கிறத படிச்சோம். 7, 8 மிக ரகசியம், குய்ய தரத்தை பற்றி. நாம் எல்லாம் பகவானிலிருந்து பிரிந்து வந்த பின்ன பகுதிகள் இல்லையா? பகவானிலிருந்து பிரிந்து வந்த பின்ன பகுதிகள் 8 ஜடசக்திகளிலிருந்து உருவானது இந்த ஸ்தூல உடல். சூக்ஷ்மம் என்பது, அதாவது சூக்ஷ்ம உடலும் சரி இதுல இருந்து தான் வந்தது. மேலும் வெறும் ஆன்ம ரூபம் மட்டும்தான் பகவானிலிருந்து தோன்றியது என்பதையும் நாம படிச்சிருக்கோம். அதை பத்தி படிக்கிறது 7 மற்றும் 8வது சாப்டர், அதாவது குய்ய தரம். மேலும் 9வது சாப்டர் அனன்ய பக்தி, கேவல பக்தியை எவ்வாறு செலுத்துவது அப்படின்னா, ஹவு டு சர்வ் த சுப்ரீம் பர்சனாலிட்டி அப்படிங்கிறத பத்தி படிக்கிறதா. அதுதான் மிக மிக ரகசிய ஞானம். அதை பற்றி தெரிந்து கொள்வதுக்கு இந்த பகவத்கீதை எவ்வாறு ஞானத்தினுடைய ரகசியத்தை எந்தெந்த பாகங்களில் எவ்வாறு எடுத்துரைத்திருக்கின்றது என்பதை ஒரு கிளாசிபிகேஷன், அதை படிச்சோம் நம்ம. அடுத்து சிமிலாரிட்டிஸ் பொதுவாக இருக்கிறது 7வது அத்தியாயத்துக்கும் 9வது அத்தியாயத்திற்கும். முன்னாடி நம்ம 3வது அத்தியாயத்திற்கும் 5வது அத்தியாயத்திற்கும் காமனா பார்த்தோம். சோ இப்ப அதாவது கர்ம யோகம் 3வது அத்தியாயம், கர்ம யோகம் கிருஷ்ண உணர்வில் என்பது 5வது அத்தியாயம். அப்படி கம்பேரிஷன் பண்ணோம். அதே மாதிரி இங்கேயும் 7க்கும் அதாவது 9க்கும் இருக்கக்கூடிய காமனான ஃபேக்டர்ஸ் அது என்னன்னு பாக்குறோம். பகவானை பற்றி கேட்பது 7வது அத்தியாயத்துல முதல் 2 ஸ்லோகங்கள். அதே மாதிரி அதோட இன்னும் எக்ஸ்டென்ஷன் இந்த இடத்துல 9வது அத்தியாயத்துல பாக்குறோம். மேலும் பகவானுடைய ஆற்றல்கள், அவருடைய சம்பந்தம் வித் மெட்டீரியல் வேர்ல்ட், இந்த பௌதிக இயற்கையோட அவருக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் பற்றி பார்த்தோம். அதாவது அங்கே பிரிந்து வந்த ஜடசக்திகள். சோ இங்கேயும் நம்ம இப்ப பார்க்கதான் போறோம் என்னன்றது இல்லையா? அடுத்து கிருஷ்ணா இஸ் ஆல் பர்வாசிவ்னஸ் வித் இன் திஸ் வேர்ல்ட், எல்லா இடங்களிலுமே அவர் பரவி இருக்கின்றார் அப்படிங்கிறதையும் நாம படிச்சுக்கிறோம். சோ மேலும் தேவ வழிபாடு அங்கேயும் படிச்சோம். அடுத்த வர்சஸ், அதாவது பகவானுடைய வழிபாடு எங்க 7வது அத்தியாயத்திலையும் படிச்சோம். மேலும் இங்கேயும் நாம் அதை படிக்க போகின்றோம். 9வது அத்தியாயத்துல நிறைய ஸ்லோகம் 9.26 இல்லையா? பத்மம் புஷ்பம் பழம் தோயம், எவ்வாறு பகவானை சேவிக்கிறது இல்லையா? நவவித பக்திஸ்ல நம்ம ஒரு பூவோ இலையோ நீரோ பழமோ வச்சாலே பகவானுக்கு போரும். அதுதான் அவர் நம்ம கிட்ட, அதாவது எவ்வாறு வைக்க வேண்டும், அன்பு கொண்டு வைக்க வேண்டும். ஈடுபாடற்ற நிலையில போயிட்டு ஏதோ நானும் சாமி கும்பிடுறேன்னு சொல்லிட்டு பிரசாதத்தை நைவேத்தியத்தை போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு கற்பூரத்தை கொளுத்திட்டு நம்ம சாப்பிடக்கூடாது இல்லையா? அது ஈடுபாடற்றது. அப்ப நீங்க எவ்வளவுதான் நீங்க வெரைட்டியா சமைச்சு வச்சிருந்தாலும் பகவான் அதுக்கு ஏத்துக்கிறதுக்கு பாத்தீங்கன்னாக்க பூர்ண திருப்தி கொள்ள மாட்டார். சோ நம்ம படைச்சோம்ன்றதுக்காக அவர் ஏற்றுக்கொள்வாரே ஒழிய நம்ம
மனசு அளவுக்கு நம்ம வந்து அதுல எவ்வளவு பிரேமையை வச்சோன்றதுதான் ரொம்ப முக்கியம். பிரேமையோட ஒரு, அதாவது நம்முடைய சக்திக்கு ஏற்றவாறு என்ன இருக்கோ அதை வந்து நாம பகவானுக்கு நிவேதனமாக செய்ய வேண்டும் இல்லையா. மேலும் வந்து 9.27 என்ன கிடைக்கின்றாயோ, நீ எதையெல்லாம் உண்கின்றாயோ, நீ எதையெல்லாம் செய்கின்றாயோ, நீ எதையெல்லாம் தானங்களாக வழங்குகின்றாயோ அனைத்தையும், அதாவது எனக்கு என்னை மையமாக வைத்துதான் செய்யணும்னு சொல்லிட்டார் பகவான். அனைத்தும் எனக்கே சமர்ப்பணி அப்படிங்கிறதுதான். சோ அதனால அது 9.27. சோ இப்படி நம்ம இந்த தேவ வழிபாடு 7வது அத்தியாயத்திலையும் பார்த்தோம். இப்ப எங்கேயும் நம்ம வந்து பார்க்க போறோம். மேலும் பர்சனல் வெர்சஸ் இம்பர்சனல் இல்லையா, அதாவது வெறுமனே ஆற்றல் மற்றும் ரூபம் கொண்ட ஆற்றலை பற்றி இல்லையா. பர்சனல் ஃபார்ம் என்பது பகவான் ஆல்ரெடி நம்ம 2.212லையும் படிச்சிருக்கோம். பகவான் முன்னையும் நான் வந்திருந்தேன். அதாவது மேலும் 4வது அத்தியாயத்திலையும் வந்து கிருஷ்ணரை பார்த்து கேட்பார், சூரியன் வந்து மிகவும் புராதனன் ஆவான், நீங்க என்னுடைய சமகாலத்தவர், அப்படி இருக்கும் பொழுது நீங்க சூரியனுக்கு நீங்க வந்து இந்த ரகசிய ஞானத்தை வந்து எடுத்துரைத்தீர்கள் என்று நான் எவ்வாறு உணர்வது அப்படின்னு ஒரு கொஸ்டின் அவர் கேட்கக்கூடிய விதம் பாரு. ரொம்ப ரொம்ப அதாவது ஒருத்தர் நம்ம கேட்க வேண்டிய கேள்வியை வந்து எவ்வாறு கேட்க வேண்டும், அவருடைய மனதையும் வந்து பாத்தீங்கன்னாக்க ஏற்றுக்கொள்ளும் விடம் படி கேட்க வேண்டும். சோ நம்ம கேட்கிற மாதிரியும் இருக்கணும், ஆனா அதை வந்து அவர்களை புண்படுத்தாத விதத்துல இருக்கணும். சோ அதாவது நீ எப்படி நாம கேட்கணும்னு நினைச்சா, நீ என்னோட தானே பிறந்த, நீ எப்படி அவரை விட நீ வந்து வயசுல பெரியவன் சொல்ற, நீ எப்படி வந்து இந்த மாதிரி வந்து அவருக்கு உபதேசிச்சு சொல்ற, இப்படி எல்லாம் நம்ம டைரக்டா கேட்போம் இல்லையா. இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன் அப்படிதான் சொல்லுவோம். நீ வந்து சும்மாவே சொல்ற அப்படிதான் நம்ம கேட்போம் நம்மளா இருந்தா. ஆனா அர்ஜுனர் எவ்வளவு அழகா கேட்கின்றார், சோ நீ என்னோட சமகாலத்தவர் இல்லையா. அப்படி இருக்கும்பொழுது நம்மளை எல்லாரையும் விட புராதனன் ஆவான் சூரிய பகவான் இல்லையா, சூரிய தேவன். அவனுக்கு நீ வந்து இந்த ரகசிய ஞானத்தை முன்னர் எடுத்துரைத்தாய் என்பதை நான் எவ்வாறு உணர்வது, ஹவு கேன் ஐ அண்டர்ஸ்டாண்ட் அப்படின்னு கேட்கிறார். சோ அதாவது ஏற்றுக்கொள்வது என்பதை விட எனக்கு எவ்வாறு புரிந்து கொள்வது அப்படிங்கறது கேட்கறது விதம் வந்து வேறு இல்லை. சோ அப்படி நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள்ல வந்து அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அவர் வந்து செய்தாரா இல்லையான்ற டவுட்டோட நம்ம கேட்க கூடாது. அப்படி நம்ம டைரக்டா கேட்கும்போது அந்த மாதிரி நிலைக்கு தான் வரும். அதே வந்து நாம அந்த ஞானத்தை புரிந்து கொள்ளணும். என்னன்னா கிருஷ்ணா ஸ்வயம் பகவான் என்பது அர்ஜுனருக்கு தெரியும். அதனால அவர்கிட்டத்துல வந்து ஞானத்தை பெறணும்ன்ற ஒரு அவருடைய நோக்கத்தை நாம புரிஞ்சு கொள்ளணும் இல்லையா. அதனால அவர் அந்த விதத்துலதான் அவர் கேட்பார். அப்பதான் அவர் வந்து சொல்வாரு, கிருஷ்ண பகவான் நீ என்னோட வந்து பற்பர பிறவிகளை ஏற்றவன் தான், ஆனால் நீ வந்து உனக்கு எல்லாமே வந்து மறதிதான். அதாவது இந்த உடையை நீ விடுத்து இன்னொரு உடையை ஏற்கால், இந்த உடலை ஏற்கும் பொழுது இந்த உடலோடு இருந்த போது நடந்த எல்லா சம்பவங்களுமே உனக்கு மறதிதான். ஆனா பகவான் நித்தியமான ரூபம் உடையவர். பர்சனல் ஃபார்ம் இஸ் ஆல்வேஸ் எட்டர்னல். அதனால்தான் அவருக்கு முன்னையும் என்ன நடந்தன்றது அவருக்கு தெரியும், இப்ப என்ன நடக்கின்றது என்பதும் தெரியும், இனிமே என்ன நடக்க போகின்றது என்பதும் அவருக்கு தெரியும். சோ இத்தனையுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் நம்ம. சோ பர்சனல் அண்ட் இம்பர்சனல் வர்ஷிப்பை பத்தி இல்லையா. அரூபத்தன்மை வந்து அதாவது தவறான விதத்தில் நாம வந்து உணர்ந்து கொண்டால் அது நாத்திகத்தன்மை விட இன்னும் மோசமானது என்பது விளைவுகள். அதுதான் ஆவித்யா வித்யா பற்றி நம்ம வந்து ஈஷோ உபநிஷத்துல நீங்க எல்லாருமே படிச்சிருப்பீங்க இல்லையா. சோ ஆவித்யா அண்ட் வித்யா, சோ அதனுடைய இதை படிக்கணும். ஆவித்யா என்பது அறியாமை, ஒரு பாமரனுக்கு எழுத படிக்க தெரியாது, அதனால கண்டிப்பா ஒரு விளைவுகள் என்பது உண்டு. ஆனா அதை விட மோசமான விளைவு எது, அதாவது படித்தவன் செய்யக்கூடிய தவறுகள் தான். அவன் உணர்ந்து கொள்ளக்கூடிய விதம் வந்து தவறான விதத்தில் உணர்ந்தால் அவன் ஆற்றக்கூடிய கர்மங்கள் அனைத்தும் தவறாகவே முடியும் இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள் அசுர பாவம் இருக்கக்கூடிய நாத்திகவாதிகளை நாம் எடுத்துக்கொண்டால் அவர்கள் கடவுள் இல்லை என்று அவர்கள் வந்து அதற்கான விளக்க உரைகள் கொடுப்பாங்க. மேலும் வந்து அதை பின்பற்றுபவர்களும் வந்து தவறான வழியில நடத்தி செல்கிறார்கள். ஸோ இது வந்து வெரி டேஞ்சரஸ் ஆக்சுவலி இல்லையா. அதான் பத்தி தான் படிச்சவங்களை விட வந்து, அதாவது படிக்காதவங்களை விட படிச்சவங்க மிகவும் மோசமான சுச்சுவேஷன். ஏனென்றால் அவர்கள் எதன் மீது அவர்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். சோ நம்பிக்கை மற்றும் பொறாமையற்ற தன்மை இஸ் a two qualification to receive the most confidential knowledge. அதாவது பொறாமையற்ற தன்மை மற்றும் நம்பிக்கை, இது ரெண்டு இருந்தா மட்டும்தான் பகவானுடைய ஞானத்தை புரிந்து கொள்வதற்கான பக்குவம் நமக்கு கிடைக்கும். டவுட்டோட இருந்தாக்கா ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. ஸோ இன்றைக்கு ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி ஒருத்தங்க இருக்காங்க,
அவங்க வந்து there was a wonderful video about மத்வாச்சாரியா. ஸோ மத்வாச்சாரியா பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, ரொம்ப அழகா இருக்கு. நீங்க டைம் கிடைக்கும் போது பாருங்க. ஸோ அதுல வந்து இட்ஸ் அ கன்னடா அனிமேஷன், இதுதான் ரொம்ப அற்புதமா இருந்தது. ஸோ நீங்க எப்ப டைம் கிடைக்குதோ அப்ப நீங்க அதை எதுல பார்க்கணும் மாதாஜி? எப்படி நான் தரேன், பார்க்கணும்? யூடியூப் தான். ஐ வில் ஷேர் தட். எல்லா குரூப்லயுமே கௌரவ் கோயல் பிரபு போட்டிருக்காரு. ஸோ நான் இதுலயும் போடுறேன் மத்வாச்சாரியா பத்தி. அவருடைய பிறப்பு கன்னடால பேசுவோம், கன்னடத்துல பேச மாட்டாங்க. கன்னடத்துல வந்து மத்வாச்சாரியா இது மட்டும் கன்னடத்துல வருது. ஆனா பகவான் பேசும்போது வந்து இங்கிலீஷ்ல தான் இருக்கு. ஸோ அதனால அது ஒரு வீடியோ. அதனால நீங்க ஏதாவது டவுட் இருந்தா என்ன கேளுங்க. நான் இன்னும் பார்க்கல. கன்னடால உங்களுக்கு ஏதாவது டவுட் வந்தா எனக்கு கேளுங்க. நான் அந்த லிங்க போட்டுருங்க மாதாஜி. அதை ஏஎல் ஃபைல போட்டிருக்கேன். எப்பயாவது ஃப்ரீயா இருக்கும்போது உட்காந்து பாருங்க. ஓகே, இட்ஸ் வெரி நைஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. நானும் இன்னும் பார்க்கல. பட் மத்வாச்சாரியா போர்ஷன் போகும்பொழுது கன்னடால வருது. உங்களுடைய விசிட் நெக்ஸ்ட் பெங்களூர் விசிட் நீங்க வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பா மத்வாச்சாரியா அவர் பிறந்த அந்த பாஜக இடத்துக்கு சென்று சேவித்து விட்டு நீங்க அதை மிஸ் பண்ணாம, உடுப்பி கிருஷ்ணா எப்படி நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்களோ அதே மாதிரி பாஜகவை வந்தது இல்லையா, அதனாலதான் வந்து பிளேஸ். ஓகே, அந்த இடத்துலதான் அவர் வந்து பிறந்தார் அப்படிங்கிறது. சோ ஏன்னா இம்பர்சனல வந்து அவ்வளவு கண்டனம் பண்ணியிருக்காரு யாரு, மத்வாச்சாரியா. எஸ், அது அவ்வளவு ஸ்ட்ராங். அதற்காக தான் அவருடைய பிறவி எடுக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுகின்றதும். அதாவது பகவான் வந்து பள்ளி கொண்டு சொல்வார். சோ யாரு வாயு தேவர்கள் எல்லாம் வந்து சொல்லுவாங்க. சோ யாருடைய ரூபத்துல வந்து அவர் வந்து வாயு பகவானுடைய ரூபத்துலதான் அந்த அம்சமா தான் அவன் பிறப்பார் மத்வாச்சாரியா. எப்படி ஹனுமன் இல்லையா? சோ ஹனுமன், பீமன், திரேதா யுகத்துல ஹனுமன், அடுத்து வந்து துவாபர யுகத்துல வந்து பீமன், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர் வந்து நம்ம அந்த கலியுகத்துல வந்து இவர் மத்வாச்சாரியா. சோ ஹனுமன் அவதாரம் என்று சொல்வார்கள். சோ வாயுனுடைய இது வாயு பகவான் தான் வந்து மத்வாச்சாரியாராக வந்து அவதரிக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக வந்து எடுக்கப்பட்டிருக்கு அந்த வீடியோ. எப்பவுமே விஷுவல்ஸ் வந்து நமக்கு ஈஸியா மனசுல தங்கும். அதனால டைம் கிடைக்கும் பொழுது நீங்க அதை கண்டிப்பா பார்க்கணும். சோ எதுக்கு சொன்னேன்னா, இன்பர்சனல்ல வந்து எவ்வளவு கண்டித்திருக்கிறார் மத்வாச்சாரியார் அப்படிங்கிறது வந்து ஜஸ்ட் இட் இஸ் நாட் ஒன்லி ஸ்போக்கன் இந்த நம்ம பிரபுபாதருடைய எழுத்துக்கள்ல மாத்திரம் இம்பர்சனல்ல வந்து கண்டிக்கல. ஸோ மத்வாச்சாரியா வாஸ் வெரி ஸ்ட்ராங் இன் தட் ஆக்சுவலி. ஸோ நீங்க அவரை பற்றி நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்கன்னாக்கா இம்பர்சனல் அவர் எவ்வளவு கண்டம் பண்றாருன்றது தெரியும். ஏன்னா இம்பர்சனலிஸ்ட் ஆல்வேஸ் திங்க், அதாவது நானும் கடவுளும் ஒன்று அப்படிங்கிற நினைக்கக்கூடிய, அது மிக தவறானது இல்லையா? சோ நம்மளை படைச்சி நாம இங்க வாழ்வதற்கான அனைத்து வளங்களையுமே வந்து நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பகவானும் நாமும் வந்து எப்பொழுதும் ஒன்று ஆக முடியாது இல்லையா? சோ we are all அணு ஆத்மா, பகவான் இஸ் ஏ விபு ஆத்மா. அதனால அந்த அவருடைய உண்மையான நிலையை வந்து நாம புரிந்து தேவர்கள் கூட அவருக்கு சமம் கிடையாதுன்னும் பொழுது நாமெல்லாம் தேவர்கள் முன்னாடியே ஒன்றும் கிடையாது. நம்மளை வந்து ரட்சிப்பவர்கள் அவர்களை வணங்கினால் அவர்கள் நம்மளை ரட்சிக்கிறார்கள் இல்லையா? நம்மளை ரட்சிக்க கூடிய நிலையில் இருக்கக்கூடிய தேவர்களே பகவானுக்கு சமம் இல்லை என்ற பொழுது நாம பகவானுக்கு சமம் என்று எண்ணுவது என்பது மிக மிக தவறான கூற்றாகும். அதுதான் கண்டனமே. சோ அதனால faithlessness forces one to return to the path of birth and death இல்லையா? சோ நம்பிக்கையற்றவர்கள் மீண்டும் பிறவி எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறார்கள். சோ ஹியரிங் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சோ எதை கேட்பதால் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கலங்கங்கள் இல்லையா, மற்றும் வந்து நம்மளுடைய அதாவது கஷ்டங்கள் எல்லாமே தீரும்னா பகவானை பற்றி கேட்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம இன்னும் கேட்கணும்னு பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே வந்து நீங்க ஆரம்பிக்கும். சோ நம்ம எவ்வளவு பெரிய சங்கடமான நிலையில் இருந்தாலும் பகவான் வந்து நம்மளுக்கு வந்து வழி நடத்துவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை வந்து நாம எடுத்துட்டு போகணும். ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்பிக்கை தான் இல்லையா? 2 பெனிஃபிட்ஸ். கேட்பதால் 2 நன்மை. ஒன்று, சோ பகவானுடைய ஆற்றல்களை பற்றி நாம வந்து புரிந்து கொள்ள முடியும். எவ்வளவு முடியறதோ, நம்முடைய உணர்தல் எவ்வளவு இருக்கோ அவ்வளவு நம்மளால முடியும். மேலும் வந்து வெறுமனே இந்த அதாவது நான் டிவோட்டிஸோட அசோசியேஷன் இருந்து நம்ம கற்பனையாலையோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக பகவானுடைய இதை பற்றி நம்ம புரிந்து கொள்ளவே முடியாது. சோ லார்ட் ஹெல்ப்ஸ் அஸ் டு அண்டர்ஸ்டாண்ட். அவர் எதை பாக்குறார், இந்த வரி ரொம்ப முக்கியம். மென்டாலிட்டி அண்ட் சின்சியாரிட்டி ரொம்ப முக்கியம். நம்முடைய
புத்தி எந்த கோணத்துல போகுது இல்லையா, நாம் எந்த அளவுக்கு சீரியஸா வந்து பிரயத்தனிக்கிறோம் இல்ல அப்படிங்கறத வந்து பாக்குறார். வாட் இஸ் த சின்சியாரிட்டி? மந்திரங்கள் வந்து நம்ம ஸ்பஷ்டமா ஓதுறதை விட பக்தியற்ற நிலையில் நமக்கு தெரிஞ்ச சிலதை மட்டுமே பக்தி கொண்டு செய்தாலே போறோம். பகவான் is seeing the depth of bhakti only. He is not seeing the correctness of what you have done. He is seeing, he knows that நாம ஆற்றக்கூடிய செயல்கள் எல்லாமே தவறுகள் உண்டு என்பது தவறே, குற்றம் இல்லாமல் ஒரு செயலும் கிடையாது. நமக்கு தெரியாம ஒரு குற்றம் கண்டிப்பாக இருக்கும். நாம அந்த குற்றத்தையே இல்லாம 100% பர்ஃபெக்டா நான் செய்தேன் அப்படின்னு நம்ம என்னைக்குமே சொல்லிக்க முடியாது இல்லையா. ஸோ வி டோன்ட் நோ வேர் த ஃபால்ஸ், அதாவது வேர் த ப்ராப்ளம் இஸ் ஹிடன், வேர் த டிஃபெக்ட் இஸ் ஹிடன் நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது இல்லையா. அதனால செய்வதை நாம வந்து திருந்த செய் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அது மாதிரி நம்ம வந்து செய்வதை வந்து செவ்வனே செய்ய வேண்டும், அவ்வளவுதான். கொஞ்சமா செய்தாலுமே பக்தியை வந்து நாம பூரணமாக செலுத்த வேண்டும். ஆனால் நான் இதை செய்யணும் அதை செய்யணும்னு 10 செயல்கள் நம்ம செய்ய வேண்டியதில்லை. ஒன்றை செய்தாலே நீட்டா செய்தாலே போறோம், அவ்வளவுதான் பகவான் எதிர்பார்க்கறது. 10 செய்து அந்த பக்தியை வந்து நம்ம அவர்கிட்ட செலுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. இது 10 வழிகள் தேவையில்லை, ஒரு மார்க்கம் இருந்தால் போறோம் ஆக்சுவலி. So one who is situated in the most confidential knowledge is naturally transcendental, has no material pangs. அதாவது அவங்களுக்கு இந்த பௌதீக சங்கடங்கள் எல்லாமே அதுல இருந்து அவர்கள் வந்து நீண்டு இருப்பார்கள். சோ அதனால ரகசிய ஞானத்தில் யார் திளைத்திருக்கிறார்களோ அவர்களால் வந்து அந்த பிறவி கடலை வந்து சுலபமாக கடந்து விட முடியும். அப்படிப்பட்ட ஞானத்தை பகவானே அவர்களுக்கு வழங்குவார். பக்தி ரசாமிருத சொல்ல இஹ ஹஷ்ய ஹரே தாஷ்ய கர்மனே மனசா கிர நிகிலஷவ் அபி அவஸ்திதௌ ஜீவன் முக்தாசா உச்சதே. அதாவது இந்த கட்டுண்ட நிலையில் இருந்த பொழுதும் இந்த பௌதிக உலகத்துல ஒருவன் வந்து கேன் பி கன்சிடர்ட் டு பி லிபரேட்டட். அவன் முக்தி அடைந்த நிலையை வந்து அவன் அந்த நிலையை அடைந்திருக்கின்றார் என்பதை நாம உணர முடியும். எப்பொழுது? ஒன் இஸ் சின்சியர்லி என்கேஜ்ட் இன் ட்ரைங் டு ரெண்டர் த லவ்விங் டிவோஷனல் சர்வீஸ் இல்லையா. அதாவது சின்சியாரிட்டி, அதாவது முழு மனதோட முழு ஈடுபாடோட நம்ம எந்த அளவுக்கு ஸ்ரத்தை வச்சிருக்கோம், நம்பிக்கையோட நம்முடைய பிரயத்தனங்கள் இருக்கோ, எதன் மீது? பகவான் மீது பக்தி கொள்வதற்கு. அன்பான பக்தி, அது ரொம்ப முக்கியம். நானும் பக்தி கொள்கின்றேன் என்று பகவான் கிட்டே நம்ம டிட்டாச்மெண்டா சில சமயத்துல நம்ம நினைக்கலாம், அந்த அளவுக்கு நமக்கு அந்த பாவம் வரவே வராது இல்லையா. சோ ஏனென்றால் அந்த ஈடுபாடு மனசு வந்து அந்த இடத்துக்கு அமைவது கிடையாது. அதனால பகவான்கிட்ட நம்ம ஒண்ணு கேட்கணும், ஏன் பகவானே எனக்கு இந்த மாதிரி கல்லான மனசை கொடுத்திருக்க இல்லையா, உன்னிடம் நான் பிரேம பக்தி செலுத்துவதற்கான மார்க்கத்தை எனக்கு நீ காட்டக்கூடாதா? சோ உன் மீது பிரேமை கொள்ளக்கூடிய அந்த பாவத்தை, இதுதான் வந்து ரூப கோஸ்வாமி அவர்கள் வந்து சொன்னாராம். ரூப கோஸ்வாமி அவர்களே சொன்னாருன்னா நாமெல்லாம் ஒண்ணுமே கிடையாது இல்லையா. அதனால பிரேம பக்தியை வந்து பெருக்குவதற்கு பகவானுடைய கருணை தான் வேண்டும். அவர் கருணித்தால் நாம கண்டிப்பா பிரேம பக்தி செலுத்த முடியும் இல்லையா. சோ அப்படிப்பட்டவர் வந்து இந்த பிரபஞ்சத்தில் வாழும் பொழுதே வந்து முக்தி பெற்ற ஆத்மாக்களாக வாழ்கின்றனர். சோ இந்த அடுத்த வரியில சிக்னிபிகன்ஸ் இதம் ஞானம், அதாவது இதம் ஞானம், அதாவது இப்ப ரகசிய ஞானத்தை சொல்ல போறார். இந்த மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ் இல்லையா. 9-fold ப்ராசஸ், அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சாக்கியம், பாத சேவனம், அதுக்கப்புறம் வந்து ஆத்ம நிவேதனம். 9 இல்லையா. 9ஐயுமே செய்தவர் யார் என்று உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அம்பரீஷ் மகாராஜா இல்லையா. எல்லாத்தையுமே அவர் செய்திருக்கார். So he is the only person who has done all type of things actually இல்லையா. So one's heart becomes cleansed of material contamination இல்லையா. இதெல்லாம் செய்யும் போது நம்மளால ஒண்ணு செய்தாலும் போறோம், 1-2 நம்ம ஆல்ரெடி ஸ்மரணம் பண்றோம் இல்லையா. நாம ஜபங்களை வந்து நாம சொல்கின்றோம், ஸ்ரவணம் பண்றோம், அடுத்து வந்து கீர்த்தனம். சோ இந்த 3 நம்ம கண்டிப்பா பண்ணிட்டே இருக்கோம். சோ அதனால வந்து இந்த 3ல நம்ம பக்குவமா செய்யறது எவ்வாறு அப்படிங்கறத வந்து நாம கத்துக்கணும். One understands the science of Krishna and elevates to spiritual consciousness இல்லையா. இவ்வாறு பகவானை பற்றி உணர்பவர்கள் வந்து மேலும் வந்து பக்தி பாதையில் முன்னேறுகிறார்கள். Simply knowing the living entity is not material is not sufficient இல்லையா. சோ இது வந்து நம்ம இந்த உயிர் வாழி ஆத்மா வந்து நித்தியமானவன், அவன் வந்து ஆன்மீகத்தில் நிலைத்திருப்பவன், அவனும் பகவானும் வந்து இயல்பினால் ஒன்று, நித்திய தன்மையில் எல்லாருமே பகவானிலிருந்து தோன்றியவர்கள் அப்படின்றத மட்டும் தெரிஞ்சின்னா பத்தாது, அதை வந்து உணர்ந்தறிவதற்கான மார்க்கம் எது அப்படிங்கிறத வந்து நாம தேடணும். சோ இந்த நவவித பக்திஸ்ல நம்மள வந்து ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது இந்த ஆத்மாவானவன் நித்தியமானவன்,
அவனுடைய குவாலிட்டியும் வந்து நம்மளால உணர முடியும். அதை உணரும் பொழுது பகவானையே நம்மளால தரிசிக்கவும் முடியும். நாம பகவானை தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. அவரே நம்ம ஹிருதய மந்திரத்துல வந்து நமக்கு தரிசனம் எவ்வாறு பிரம்மருக்கு கொடுத்தாரோ அதே மாதிரியான தரிசனத்தை பகவான் வழங்குவார். அதற்கான பிரயத்தனங்கள் நம்முடைய செயல்பாடுகளை மட்டும் நாம வந்து செய்து கொண்டு செல்ல வேண்டும். So one must understand the difference between the activities of the body and spiritual activities. Yes, discrimination. உடலால செய்யக்கூடிய செயல்கள் எது, மனதை வந்து நம்ம வந்து ஈடுபாடு கொண்டு எதன் தரப்பில் செல்கின்றோமோ, பௌதிகத்தின் தரப்பில் சென்றால் அதெல்லாமே உடலினுடைய செயல்பாடுகள் தான். எது வரைக்கும் நாம வந்து இந்த உடல் வந்து எந்த சுகத்தை நாடி செல்கின்றதோ இல்லையா, ஒன்று ஆன்மீகம் ஒன்று பௌதீகம். பௌதிகத்தின் தரப்பில் சென்றால் அது எல்லாமே பௌதீக புலன்களுடைய சுகத்திற்காக, அதே ஆன்மீக தரப்பில் சென்றால் அது ஆத்மாவினுடைய சுகத்திற்காக என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். எக்காரியத்தை செய்வதால் உடல் வந்து சந்தோஷிக்கின்றதோ அது எல்லாமே வந்து பௌதீகத்தின் தரப்பில். மேலும் ஆன்மீகத்தின் தரப்பில் செல்லும் பொழுது வந்து பேரானந்தம், இங்கு சிற்றின்பம் இங்க பேரின்பம். அதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அனுசுயவே அதாவது குவாலிஃபிகேஷன், அதெல்லாம் உணர்றதுக்கான தகுதி என்னன்னாக்கா பொறாமையற்ற தன்மை நமக்கு இருக்கணும். ரொம்ப முக்கியமானது. envy is the root cause of misinterpretation. இதுதான் நாத்திகவாதிகள் பயன்படுத்துவது இல்லையா. கடவுள் என்பவர் இல்லை என்று அவர்கள் வந்து சொல்வது எல்லாமே இந்த காரணம் தான். ஏன்னா நாத்திகவாதிகள் பேசிக்கலி தான் அனைத்திலுமே உயர்ந்தவன், தான் சொல்வதுதான் ரைட் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை, அகங்காரத்தை வந்து வெளிப்படுத்தக்கூடியவன். அவனுக்கு எல்லாமே அவனுடைய கருத்துக்கள் தான் மேன்மையானது, அதுதான் கரெக்ட்னு அவனுடைய வாதங்களும் கூட. அவன் பொறாமை, அதாவது பகவான் தன்னை விட மேன்மையானவர் என்பது அவன் உணர்ந்தாலுமே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவனுக்கு கிடையாது. ஏனென்றால் அந்த நிலைக்கு தான் தகுதி பெற்றவன் என்ற அந்த உணர்வோடு வாழ்பவன் தான் வந்து நாத்திகவாதி. சோ அதனால் அவனுக்கு பொறாமை என்பது உண்டு. பகவானை பார்த்து கூட பொறாமை கொள்பவர்கள், எஸ், பொறாமை கொள்பவர்கள் நாத்திகவாதிகள். சோ தட் திஸ் செட்ஸ் த கால். அதனால்தான் அடுத்தவர்களையும் வந்து தவறான பாதைக்கு இட்டு செல்கிறார்கள் இல்லையா. சோ கமெண்ட் பகவத்கீதா, அதனால அவர்களே உணரக்கூடிய விதத்தில் வந்து பகவத்கீதை இட்டு செல்வார்கள், அது தவறு இல்லையா. சோ ஒன் who criticize the character of Krishna without knowing him is foolish இல்லையா. பகவானுடைய உண்மையான நிலையை உணராமல் அதற்கான வியாக்கியானங்கள் சொல்வது என்பது மிக மிக தவறு. அத்தகைய வியாக்கியானங்களை நாம கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். எதையுமே நம்ம வந்து ஒரு போனஃபைட் பரம்பரா சிஸ்டம்ல இருந்து வர்றதை மட்டும்தான் நாம எடுத்துக்கணும். 4 விதமான சம்பிரதாயங்கள்ல நம்ம எந்த சம்பிரதாயத்தையுமே நாம ஃபாலோ பண்ணலாம் இல்லையா. ஸ்ரீ வைஷ்ணவம், அடுத்து ருத்ர சம்பிரதாயம், அடுத்து வந்து குமார சம்பிரதாயம், அடுத்து வந்து நம்ம சம்பிரதாயம் பிரம்மகௌடிய சம்பிரதாயம். சோ நமது கொஞ்சம் மேன்மை என்பது நிறைய இடங்கள்ல ஏன் சொல்றாங்கன்னா, பகவான் டைரக்டா பிரம்மருக்கு சொன்னார், பிரம்ம சம்பிரதாயத்திலிருந்து நாம அப்படியே வழிமொழிந்து கொண்டு வருவதால் அதனால்தான் we are directly receiving the same system அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. சோ ராஜவித்யா ராஜகுய்யம் பவித்ரமிதம் உத்தமம் இல்லையா. பவித்ரம் என்றால் தூய்மை, உத்தமம் என்றால் உயர்வான நிலை. சோ அதனால ராஜ வித்யைகளிலே அரசன் மற்றும் ரகசியங்களிலும் அரசன், பியூரஸ்ட் ஆஃப் ஆல். பவித்திரமா இருப்பதை பற்றி நாம் கேட்கும்போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கலங்கங்கள் எல்லாம் விலகுகின்றது. உத்தமம் அப்படின்னாலே அதாவது டிரான்ஸ்டென்டல், டிவைன், தெய்வீகம் என்று பொருள் இல்லையா. சோ எதற்கு இது ஆப்போசிட்னாக்கா அஜ்ஞானத்திற்கு வந்து இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆப்போசிட் ஆனது. பிரத்யக்ஷ வாகமம், பிரத்யக்ஷ என்றால் டைரக்ட் இல்லையா. சோ அது எதுவுமே வந்து பிரத்யக்ஷம் டைரக்டா நம்ம கேட்கறது, கிவ்ஸ் டைரக்ட். கேட்பதால் நமக்கு என்ன விளைக்கின்றது, நமக்கு வந்து அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம், we are having the feeling இல்லையா. சோ அதை வந்து புரிந்து கொள்வதற்கான முயற்சி செய்யறோம். மேலும் நம்ம மனசுலயும் எஸ் இது ரைட், இப்படிதான் போகணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு என்பது ஏற்படுகின்றது இல்லையா. சோ அது எல்லாமே உணர்தல் மூலியமாக நாம் அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை வந்து தட் இஸ் த எக்ஸ்பீரியன்ஸ். எக்ஸ்பீரியன்ஸ் என்னாக்கா ஒன்றை கேட்பதால் அதனுடைய விளைவால் நாம வந்து ஒரு செயலை வந்து நாம செயலாக்குகின்றோம். அதே பக்குவத்தோட அது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இஸ் த பக்குவத்தினால் ஏற்படக்கூடிய வெளிப்பாடு தான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா. சோ தர்மயம், பர்ஃபெக்ஷன் ஆஃப் தர்மா அப்படின்னாலே மதம் இல்லையா. சோ மதம் என்பது நமக்குன்னு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் இல்லையா. சோ குய்யதமம், சோ பகவானுக்கு நாம ஆற்ற வேண்டிய கடமைதான் முதன்மையானது, ஹையஸ்ட் ப்ரையாரிட்டி. சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒருவர் அதை ஆற்றினாலே தர்மத்தில் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்குவத்தை அடைகிறார்கள் என்று பொருள். சுசுகம் கர்த்தும், அதாவது அவ்வாறு நம்ம செயல்படும் பொழுது அது வந்து சுலபமாகவும், மேலும் வந்து இத்தகைய செயல்கள் வந்து சுலபமாக ஆற்ற முடியும். ஏன்னா ஈடுபாடு,
எப்ப நமக்கு ஒரு செயல் வந்து சுலபமாக தெரியும்னாக்கா அதுல நமக்கு ஈடுபாடு இருந்தாதான் அது சுலபமா தெரியும். ஈடுபாடு இல்லைன்னா அது ஒரு சிறிய காரியமா இருந்தாலும் நம்ம வந்து அது கடினமாக தான் தெரியும். ஏன்னா மனசு அதை ஏற்றுக்கொள்ளாது இல்லையா? அதனால ஜாய்ஃபுல்லி அதை வந்து ரொம்ப சந்தோஷமா செய்யலாம் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப பகவானுடைய கீர்த்தனங்கள் பாடும் பொழுது சில பேருக்கு வந்து சிலது மட்டும்தான் பிடிக்கும் இல்லையா? அவர்களால வேறு சில காரியங்கள் ஆற்ற முடியாது. ஆனா பஜன் பண்ணணும் அப்படின்றது அவங்களுக்கு நம்ம வேற ஒரு செயல் சொன்னா அவ்வளவு ஈடுபாடோட அவங்க செய்ய மாட்டாங்க. வேறு விதத்தில் ஃபார் எக்ஸாம்பிள் அங்க ஸ்டேஜ் அலங்காரம் பண்றது இல்லையா, அந்த மாதிரி ஒரு செயல்கள் ஈடுபாடு உள்ளவர்கள் வந்து இந்த பகவான் முன்னாடி வந்து கீர்த்தனங்கள் பாடி வந்து நடனம் ஆடணும்ன்ற அந்த உணர்வு கூட இருக்காது. சோ எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மனசு எதன் மீது லயித்திருக்கின்றது, எக்காரியத்தின் மீது லயித்திருக்கின்றது என்பதுதான் பொருள் இல்லையா? எப்பொழுது நமக்கு ஒரு காரியத்தின் மீது லயிப்பு இருக்கின்றதோ, அந்த காரியத்தில் ஈடுபாடு இருக்கின்றதோ, கண்டிப்பாக அதை நாம வந்து மேலும் அதாவது என்ஜாய் பண்ணி தான் நம்ம செய்வோம் இல்லையா? அதுல நம்ம வந்து பேரானந்தம் கொண்டுதான் நம்ம செயலாற்றுவோம். அதுதான் சுசுக்கும் கர்த்தும் அப்படிங்கிறது. அவ்யயம் என்பது எப்பொழுதுமே இருக்கக்கூடிய ஒன்று, நிலைத்திருப்பது, எட்டர்னல். சோ அது 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்டது இல்லையா? சோ இதுதான் வந்து ரிஃப்ரெஷ்மெண்ட். ஆல்ரெடி நம்ம இதை 2 பார்த்தோம் இல்லையா? 2 ஸ்லோகம் எத்தனாவது ஸ்லைடு வரைக்கும் பார்த்தோம் நம்ம லாஸ்ட் வீக்? யாராவது எனக்கு ரீகலெக்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். மாதாஜி 9.11 வரைக்கும் படிச்சோம் மாதாஜி. அவ்வளவா படிச்சோம், 3rd வரையிலும் படிச்சோம். மாதிரி ஞாபகம் 11 அதாவது நம்ம 11 ஸ்லோகம் வாசிச்சோம்னு நினைக்கிறேன். இஃப் ஐ அம் ரைட். ஆமா, ஸ்லோகம் வந்து 11 வரைக்கும். ஓகே, நம்ம இப்ப ஸ்லோகத்துக்கே போக வேண்டாம், இங்க இருந்து இப்படியே பார்த்துட்டு போயிடலாம். ஓகே மாதாஜி. ஓகே, ராஜ வித்யா அதாவது வித்யைகளிலே அரசன் இல்லையா? சோ இந்த Sorry. வித்யைகளிலே அரசன் என்பது பகவானை பற்றியும். நீங்க இது பண்ணவே இல்ல, பிரேயர் சொல்லல. பிரேஸ் முதல்ல சொன்னேன் மாதாஜி, நானு ஓகே சாரி மாதாஜி, முதல்ல சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சேன். சோ பிகாஸ் இட் இஸ் த இல்லைன்னா ஒரு வாட்டி சொல்லிட்டா போச்சு. ஓகே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோவிஷ்டம் ஸ்தாபிதம் येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदाण्डिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत् कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. सो डिफरेंट फिलासफर्स எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க. அதாவது கௌதமர், கன்னதா, கபிலா, யஜ்ஞவாக்கல்யா, சாண்டில்யா, வைஷ்ணவாரா அண்ட் ஃபைனலி வியாசதேவா இல்லையா? ஸோ 7 பெருமுனிவர்கள் மற்றும் ஸோ அந்த நிலையில் வந்து இருக்கக்கூடியது. ஸோ மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல், அதாவது இந்த டிஃப்ரெண்ட் பிலாசபர்ஸ் அவங்களுடைய கருத்து இல்லையா, கருத்துக்களை பற்றி எல்லாம் நம்ம பார்க்க போறோம். ராஜ வித்யை அவங்களும் சொல்லியிருக்காங்க. வியாசதேவர் வந்து நமக்கு பாகவதத்தை கொடுத்தார் இல்லையா? வேதாந்த சூத்திரத்திற்கு வந்து வியாக்கியானம் எழுதினவர், வேதங்களை 4ஆக பிரித்தவர். சோ இப்படி நம்ம வந்து இதிகாசங்கள், புராணங்கள் இல்லையா, அதே மாதிரி ஸ்மிருதி, ஸ்ருதி, இது எல்லாத்தையுமே நம்ம படிச்சுட்டே வரோம் இல்லையா? சோ இது அனைத்துமே சாராம்சம் எதை பற்றி சொல்கின்றது என்றால் வந்து பகவானை பற்றி தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் வித்யைகளிலே அரசன். The essence of all the scriptures வந்து யாரை பற்றி எடுத்துரைக்கப்படுகின்றது? எல்லாம் வல்ல இறைவன் ஒருத்தர், அவரை பற்றியே தான் எடுத்துரைப்பது. தட் இஸ் கால்ட் அஸ் த வித்யைகளுடைய அரசன். நெக்ஸ்ட் ரகசிய ஞானம், மிக ரகசிய ஞானம். எவ்வாறு அவருக்கு நாம் திருத்தொண்டு புரியறது தான் வந்து மிக ரகசிய ஞானம். This talks about the eternal activities of the soul and thus gives positive information இல்லையா? ஆத்மா வந்து பகவானுக்கு நித்திய தொண்டு புரிவது எது நித்தியமான செயல், எது நித்தியமற்ற செயல் என்பதை, பௌதிகம் எல்லாமே நித்தியமற்ற செயல் தான், அத புரிஞ்சுக்கணும். இந்த பிரபஞ்சத்தில் நாம இந்த குடும்பத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
இல்லையா? எதுவரைக்கும் நாம் இங்க வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ நம்முடைய கடமைகள் இவை அனைத்துமே வந்து தற்காலிகமானதுதான். ஆனால் அது கடமைகள், அதை நாம தவிர்க்க முடியாது. அதை நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் எப்படிப்பட்ட மனதோடு செய்ய வேண்டும்? பகவானை மையமாக வைத்துக் கொண்டு செய்ய வேண்டும். அனைத்துமே காட் சென்ட்ரிக்கா இருக்கணும். அப்பதான் நாம் ஆற்றக்கூடிய கர்மங்கள் அனைத்துமே பூர்ணத்துவத்தை அடையும். மேலும் கர்ம பந்தனத்திலிருந்து நமக்கு வந்து விடுதலை கொடுக்கும் இல்லையா? அதே நித்தியமான காரியங்கள் என்பது என்ன? பக்தியில வந்து நம்ம நிலை கொள்வது இல்லையா? பக்தி செயல்களில் வந்து ஈடுபடுவது. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்ரவணம், ஸ்மரணம், அர்ச்சனம், வந்தனம், தாஷ்யம், ஆத்ம நிவேதனம், அதுக்கப்புறம் சாக்கியம், அடுத்து வந்து பாத சேவனம் இல்லையா? சோ இது எல்லாமே வந்து நவவித பக்தி எல்லாமே வந்து நித்தியமான காரியங்கள். சோ இது செய்வதால் வந்து ஆத்மா வந்து தூய்மையா நன்னிலை பெறுகின்றது. ஆத்மா நன்னிலை பெறும் பொழுது மட்டுமே விடுதலைக்கு வந்து அது தயாராகின்றது. எது வரைக்குமே அது வந்து நன்னிலை அடையவில்லையோ அது வரைக்குமே அது எப்பொழுதுமே இந்த பிரபஞ்சத்தில் வந்து பிறக்கக்கூடிய அந்த வாய்ப்பை மட்டும் அது பெறும். கான்பிடென்ஷியல் நாலேஜ், அதாவது ஃபர்ஸ்ட் லெவல் பார்த்தோம் இல்லையா? ரகசிய அறிவு என்பது ஆத்மா மற்றும் இந்த உடலை, ஸ்பிரிட் அண்ட் சோல், இதற்கு இரண்டுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை படிப்பது. நெக்ஸ்ட் பகவானுடைய பின்ன பகுதிகள் நாம இந்த ஆத்மா என்பதை வந்து படிக்கிறது. அடுத்து அவருக்கு எவ்வாறு தூய துண்டு புரியறது தான் வந்து மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ். The complete lack of complete knowledge leads to misconception of imperialism or voidism. சூன்யம் மற்றும் வந்து அரூபம் இல்லையா? இரண்டுக்குமே உண்மையான ஞானத்தை பற்றி நமக்கு அறியாத பொழுது நாம வந்து அருபத்தன்மையும் மற்றும் வந்து ரூபமற்ற நிலை மட்டுமே வந்து நாம வந்து அந்த நிலை மட்டும்தான் அப்படிங்கறது வந்து பகவானை அந்த கோணத்தில் நாம யோசிக்கிறோம். அது தவறு. ஆத்மா எப்பொழுதுமே வந்து செயல்பட்டு கொண்டிருக்க வேண்டியதுதான். இந்த பிரபஞ்சத்தில் வந்து ஒரு உடலை ஏற்று மறையிற வரைக்குமே அது இயங்கி கொண்டிருக்கும். எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளால் இல்லையா? மாடர்ன் டீல்ஸ் வித் ஒன்லி எக்ஸ்டர்னல் நாலேஜ், அதாவது இந்த உடல் சம்பந்தப்பட்ட செயல்களுக்கு மட்டுமே நம்முடைய நாலேஜ், அதாவது பகுத்தறிவை நம்ம வளர்த்துக்கிறோம் இல்லையா? ஸ்கில்ஸ் இல்லையா? ஒரு இடத்துல வந்து வேலை செய்யறதுக்கு இந்த ஸ்கில் செட் வேணும் அப்படின்றாங்க. இல்ல யாராவது ஆத்ம ஞானத்தை பற்றி ஒரு ஸ்கில் செட் வச்சிருக்காங்களா? எங்கேயாவது அந்த கல்வி இருக்கா? கிடையவே கிடையாது. ஆத்ம ஞானத்தை வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய எந்த காலேஜும் இந்த பிரபஞ்சத்தில் இல்லை. ஸோ பொலிட்டிக்ஸ், சோசியாலஜி, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ், அஸ்ட்ரானமி, என்ஜினியரிங், இப்படி எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இருக்கு. ஆனா there is no university where the science of spiritual soul is instructed. அதாவது உண்மையான ஞானத்தை சொல்லிக் கொடுக்கறதுக்கான ஒரு மார்க்கம் என்பது இந்த பிரபஞ்சத்தில் கிடையாது. பவித்ரம் இதம் உத்தமம் இல்லையா? பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ஆல் ஆக்டிவிட்டிஸ் எது? பகவானுக்கு நாம் ஆற்றக்கூடிய திருத்தொண்டு இல்லையா? அது நமக்கு வந்து நம்முடைய இருப்பை வந்து தூய்மைப்படுத்தி நம்மள நன்னிலைக்கிட்டு செல்லும். ஸோ அதனால இட் இஸ் வெரி ஸ்ட்ராங். the potency means ஆற்றல், பியூரிஃபைங் பொட்டன்சி, அதாவது தூய்மைப்படுத்தக்கூடிய அந்த ஆற்றல் வந்து பக்தி சர்வீஸ் வந்து இட்ஸ் வெரி ஸ்ட்ராங். அது வந்து ரொம்பவுமே வந்து ஸ்ட்ராங் ஆனது, உறுதியானது. அப்பிராரப்த பலம் பாபம் குதம் பீஜம் பலனோமுகம் கர்ம கிரமேனைவ பரிலாயத்தே விஷ்ணு பக்தி ரதாத்மம் பத்ம புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. இத மாதிரி இது ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? பக்தி ரசாமிரத சிந்துல நம்ம படிச்சிருக்கோம். அதாவது குட்டம், பீஜம், பாபம், அந்த பாவத்தினுடைய நிலைகள் எதுனாக்கா பிராரப்தா அண்ட் பிராரப்தா. பிராரப்தா இனிமேதான் நம்ம வந்து அதை அனுபவிக்க போறோம். பிராரப்தா என்பது இப்போ நாம அனுபவிச்சுட்டு இருக்கிறது இல்லையா? சோ மேலும் நாம பண்ணக்கூடிய பாவங்கள் எல்லாமே எந்த இடத்துல போய் தங்கும்? குடத்தில் வந்து தங்கும். குடம் அதுதான், அது ஒரு சோர்ஸ் இல்லையா? இப்ப எப்படி நம்ம தண்ணியை வந்து ஒரு டேங்க்ல ரொப்புறோமோ அந்த டேங்க் மாதிரிதான் நம்ம குடம் என்பதை. அதுல போய் நம்ம ஆற்றக்கூடிய பாவங்கள் எல்லாம் அதே சாக்கு பை மாதிரி சேர்ந்துட்டே இருக்கும். அது இந்த பாவத்தை வந்து நம்ம செய்யணும்னு இந்த மனசுல வந்து நினைக்கிறோம் பாருங்க, அதுதான் பீஜம் என்பது. சோ பாவ செயலுடைய உற்பத்தி தான் வந்து பீஜமாகின்றது. அதனால நம்ம இந்த 4 நிலைகள், பாவத்தினுடைய நிலைகளை நாம கண்டிப்பா புரிந்து கொள்ளணும். ஆல் சின்ஃபுல் ரியாக்ஷன்ஸ் இல்லையா? வெதர் ஃப்ரூட்டிஃபைட், தட் இஸ் பிராரப்தா. இன் ஸ்டாக் வந்து எதுல இருக்கும்? நம்ம குடத்துல இருக்கும். அண்ட் இந்த ஃபார்ம் ஆஃப் சீட், இது பீஜம் இல்லையா? கிராஜுவலி வந்து இதெல்லாமே நம்ம இடத்துல இருந்து தூரமாக விலகும். எது? நம்ம பக்தி செயலில் நம்மள நாம ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது. பவித்ரம் என்பது தூய்மையானது. அது 4 நிலைகள், implies all 4 stages. ஏஷாம் வ அந்தகதம் பாபம் ஞானம் புண்ணியம் கர்மானாம் தே துவந்த மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருதா அப்படின்றது வந்து டிட்டர்மினேஷன்.
அதாவது உறுதி கொண்டு விரதாக, அதாவது நம்ம இந்த ஸ்லோகத்துக்கே ஒரு முறை சென்று விட்டு வரலாம் இல்லையா? பகவத்கீதை 8வது அத்தியாயம் இல்லையா? 28th ஸ்லோகமா கொடுத்திருக்கிறது. இது 7, 8 இல்ல 7 மாதாஜி 9. இல்ல அதுல ரெஃபரன்ஸ் அவங்க கொடுத்திருக்கிறது 7.28. இந்த ஸ்லோகம் ஏஷாம் ஸ்வ அந்தகதம் பாபம் ஞானம் புண்ணிய கர்மாணாம் தே துவந்த மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருதா அப்படின்னா அதாவது உறுதியானன்ற அர்த்தம். திதவிரதா அப்படின்னாக்க உறுதி, வித் டிட்டர்மினேஷன் அப்படின்ற அர்த்தம். The persons who have acted piously in previous life and in this life, அதாவது முந்தைய ஜென்மத்திலையும் நாம வந்து தர்மமான காரியங்களில் ஈடுபட்டு, மேலும் இந்த ஜென்மத்திலும் நாம வந்து தர்மமான காரியத்தில் நாம வந்து நம்மளை ஈடுபடுத்தி கொண்டால் வந்து அவர்களுடைய பாவ செயல்களும் பூர்ணமாக விலக்கப்பட்டு எராடிகேட்டட் இல்லையா, பூர்ணமாக அதாவது முடிவடைந்து ஆர் ஃப்ரீடு ஃப்ரம் த டியூவாலிட்டிஸ் ஆஃப் டெல்யூஷன். அப்படிப்பட்டவர்கள் இருமை எனக்கூடிய அந்த அதாவது இரட்டை தன்மை இல்லையா, இப்படி அப்படி 2 மனசு இருக்கும் இல்லையா, அந்த 2 மனதிலிருந்து அவர்கள் வந்து மேன்மை அடைந்து எதையுமே ஒன்றென ஒரே முறை ஒன்றுதான் ஒரு வழி பாதை இல்லையா, சோ ஒன்றே மார்க்கத்தில் செல்லக்கூடிய அந்த நிலை, அத்தகைய மனதை எப்பவுமே அந்த கான்ஃபிளிக்ட் இருக்காது, அவங்க கிட்ட கன்ஃபியூஷன் இருக்காது, இப்படி போலாமா அப்படி போலாமான்லாம் தோறாது. எதையுமே அலசி ஆராயும் பொழுது இதனால் என்ன விளைவுகள் என்பதை எல்லாம் யோசித்து செய்யக்கூடிய அந்த பக்குவம், இது எல்லாமே ஒரு சோபர் மேனுக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் எல்லாமே அவங்க என்ஹான்ஸ் பண்ணிப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் they engage themselves in my service with determination. யாரு பகவானுக்கு உறுதி கொண்ட மனதோட வந்து பக்தி செய்வார்கள் என்பதற்கான குவாலிஃபிகேஷன் தான் இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா முந்தைய பிறவிலையும் நாம தர்மத்தை பரிபாலித்திருக்க வேண்டும், இந்த பிறவிலையும் நாம வந்து தர்மத்தை கடைபிடித்து கொண்டே வர வேண்டும். அப்படி கடைபிடிப்பவர்கள் அவர்களுடைய பாவங்களிலிருந்து விலக்கப்பட்டிருப்பார்கள். and then அவர்கள் இந்த இருமனம் எனக்கூடிய அத்தகைய நிலையிலிருந்தும் அவர்கள் வந்து வெளியே வந்திருப்பாங்க. எதையுமே ஸ்திரத்தன்மையோடு அவர்கள் செயல்களை அவர்கள் ஆற்றுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் மட்டுமே பகவானுடைய தூய பக்தி சேவையை வந்து அவர்களால வந்து பூர்ணமாக செய்ய முடியும். ஸோ இந்த 4 stages can be purified அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இம்ப்ளைஸ் தமஸ், அதாவது உத்தமம் அப்படின்னாக்கா உத்தமம் அப்படின்னா தமஸ் அப்படிங்கிறது இல்லையா. ஸோ அதாவது இந்த தாமச நிலையை வெல்லுதல் என்று அர்த்தம். ஆக்சுவல் உத்தமமான டிவோஷன் சர்வீஸ் இஸ் நெவர் கண்டாமினேட்டட் பை மோட்ஸ். பக்தி சேவை எப்பொழுதுமே இந்த சத்வம் ரஜஸ் மற்றும் தாமசிக் இந்த மாதிரியான நிலைகள்ல வந்து இருக்காது. அதன் 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் தான் செல்வதுதான் தூய பக்தி சேவை. Although sometimes devotees prefer to be engaged like an ordinary man, therefore devotional service is transferred. சில சமயங்களை தோணும் பொழுது அவர்கள் ரொம்ப சிம்பிளா செய்யற மாதிரி இருக்கும், அவங்க வந்து ரொம்பவுமே வந்து ஒரு ஆர்டினரி பர்சன் மாதிரி தான் அவங்க தோன்றுவாங்க. ஆனாலும் அவர்கள் ஆற்றக்கூடிய அந்த பக்தி சேவை வந்து தெய்வீகத்தன்மையாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். பிரத்யக்ஷ வாகமம் இல்லையா, டைரக்டா பகவான் உள்ள இருந்து நமக்கு வந்து ரியலைசேஷன் கொடுக்கறது, டைரக்ட் பர்செப்ஷன் இல்லையா, உணரக்கூடிய தன்மை. சோ பக்தி கொள்ளும் போது நமக்கு கூட கோயிலுக்கு போகும்பொழுது சில ரியலைசேஷன் வரும். அன்றைய நிகழ்ச்சிகள்ல நாம் என்ன தவறிழைத்தோம் என்பதை உணர்வதற்கான ஒரு சந்தர்ப்பமும் அந்த இடத்துல கொடுக்கப்படுகின்றது இல்லையா. சோ ஒரு பக்தி செயல்ல இருப்பவர்களுக்கு இந்த உணர்வு கண்டிப்பா வரும். எதற்கு இந்த சூழ்நிலை ஏற்பட்டது, யாருனால் இந்த ப்ராப்ளம், நாம செய்ததா தவறு அப்படிங்கிறது எல்லாமே, நாம தவறு இழைத்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நம்ம வளர்த்து கொள்ளணும். அது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால நம்ம எப்பவுமே தவறு இழைக்காதவர்களே கிடையாது. we all are prone to do mistakes இல்லையா. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலை பிரத்யக்ஷ வாகமம் அப்படின்னா டைரக்ட் ரியலைசேஷன், நமக்கு எல்லாமே வந்து டைரக்டா வர்றது இல்லையா. ஒன் ஹூ கெட்ஸ் டைரக்ட் பர்செப்ஷன் ஆஃப் செல்ஃப், அவங்கள வந்து உணரும் பொழுது இது எப்போது கிடைக்கும், பக்தர்களோடு அவங்களுடைய அசோசியேஷன் இருக்கும் பொழுது மட்டும்தான் அவர்களால இத்தகைய நிலையை அடைய முடியும். டைரக்ட் பர்செப்ஷன். ஸோ டைரக்ட் எக்ஸாம்பிள் நாம் எல்லாருமே ஸ்ரவணம் சொல்லலாம், அதே மாதிரி கீர்த்தனம் சொல்லலாம். கீர்த்தனம் பாடும் பொழுது மனசு லயித்து பாடுகின்றோம், அதுல ஒன்றி விடுகின்றோம் இல்லையா. ஒன்றி விடும் பொழுது நமக்கு வந்து மனதில் பக்தி என்பது மேன்மையாக வருகின்றது.
தட் அண்ட் ஆல் இஸ் ரியலைசேஷன். அது எல்லாமே நமக்கு வந்து நாம யார் என்பதை உணர்வதற்கான மார்க்கத்தை அது இட்டு செல்கின்றது. மேலும் ஜபங்கள், நாம ஜபங்கள் வந்து செய்யும் பொழுது நமக்கு பியூரிஃபிகேஷன் நடந்துட்டே இருக்கும். ஸோ அழகான ஒரு கேள்வி ஒரு 20 வயசு பையன் அந்த செஷன்ல கேட்டுறான். 14 ரவுண்டு 14 ரவுண்ட்ஸ் he was doing. ஸோ அதாவது நான் இப்ப வந்து ஒரு தவறு இழைத்தேன். ஸோ மேலும் வந்து நான் வந்து நாம ஜபங்கள் சொல்வதால் எனக்கு அதுல வந்து முக்தி, அதாவது அந்த தவறிலிருந்து எனக்கு, பாவத்திலிருந்து எனக்கு மோட்சம் கிடைக்கிறது என்பது எனக்கு தெரியும். அதனால மீண்டும் அதே தவறை நாம் செய்யலாமா அப்படின்னு ஒரு கொஷின் கூட அவன் கேட்டான். அதற்கான விளக்கம், எஸ் we have that offensesல படிச்சோம் இல்லையா நம்ம, அதாவது 10 offensesல வரும். we should not perform the sins by the advantage of chanting இல்லையா. சோ புனித நாமங்களை வந்து நாம ஜெபிப்பதனுடைய அதனுடைய முக்கியத்துவத்தால், அதனுடைய நன்மையால் நம்ம வந்து தவறுகளை என்றைக்குமே இழைக்க கூடாது. தவறு என்று தெரிந்த பிறகு அதை மீண்டும் வந்து இழைத்தால் அப்படின்னா நம்ம அதை தவறை நம்ம வந்து மீண்டும் மீண்டும் அட் த அட்வான்டேஜ் ஆஃப் சாண்டிங் பண்ணோம்னா அது மிக மிக தவறாகும். இது எப்படி நம்ம வந்து கிறிஸ்டியானிட்டி ரெஃபரன்ஸ் கூட வச்சு நம்ம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா. ஸோ NOIல ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலே வருது அட் த அட்வான்டேஜ். அதாவது சனிக்கிழமை போயிட்டு நம்ம வந்து பாவ விமோசனம் கேட்கிறோம் இல்லையா. ஸோ அது வந்து தவறு, பிராயச்சித்தம் செய்யக்கூடாது. பிராயச்சித்தம் இஸ் நாட், அதாவது நாம ஜபங்களை சொல்லி நம்ம பிராயச்சித்தம் செய்யறோம். நான் சொல்லிட்டேன் பாவம் பண்ணிட்டேன், அந்த பாவத்தை நான் கழிச்சுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன் பாருங்க, அது தவறானது. பக்தி கொண்டு மட்டுமே நாம ஜபங்களை சொல்ல வேண்டும். எஸ், தவறு இழைத்தால் அதற்கான தண்டனை நாம கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை தான் நம்ம வளர்த்துக்கணும். பகவானுடைய கருணை இருந்தால் அதை நம்ம கடந்து செல்வதற்கான மார்க்கம் கண்டிப்பா கிடைக்கும். அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய மனதும் பகவான் கொடுப்பார். அதை கடந்து செல்வதற்கான பக்குவத்தையும் அவர் வழங்குவார். ஆனால் அதை ஒன்றே தவறு என்று இழைத்த பிறகு மீண்டும் அதே தவறை நாம ஜபங்களுடைய வலிமையால் நாம் ஆற்றக்கூடாது. ஸோ அவ்வளவு 20 இயர்ஸ்ல அந்த எக்ஸாம்பிள், அந்த பையனுடைய எக்ஸாம்பிள் அட்லீஸ்ட் வி ஷுட் பி அப்ரிஷியபிள் இல்லையா. அந்த பையனை நம்ம என்னைக்குமே அப்ரிஷியேட் பண்ணணும் நம்ம இல்லையா. ஸோ ஏன்னா உண்மையாக அவனுடைய உணர்தலை அந்த இடத்துல அவன் வந்து வெளிப்படுத்தினான். அதற்கு வந்து பிரபுஜி சொன்னாரு, நீ இன்னும் 2 ரவுண்டு தான் இருக்கு, அந்த 2 ரவுண்டு பண்ணிடு. ஸோ தட் அந்த 16 ரவுண்டு பண்ணும்பொழுது அவனுக்கு ஒரு பக்குவம் கண்டிப்பா வரும். 20 இயர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு வாலிபனுடைய, அதாவது அவனுடைய நோக்கம், அவன் செயல்பாடு, இதெல்லாம் எப்படி அவன் வந்து அதுல இருந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகணும்ன்றது எல்லாமே அழகா நேத்து அந்த யாரு ஜீவ்நாத் பிரபுஜி வந்து அழகா சொன்னார் ஆக்சுவலி. சோ இப்படி அவனாவது ஓப்பனா சொன்னா, நிறைய பேர் சொல்லாமலே இதை வந்து உபயோகப்படுத்தக்கூடியவர்களும் உண்டு இல்லையா. ஸோ வி ஷுட் நெவர் டூ தட் ஒர்க். அதாவது 10 அபராதங்கள்ல அதுவும் ஒன்று. ஸோ எஸ், இன்னொன்னு, இந்த மகாமந்திர ஜபம் சொல்வதே ஒரு ஆர்டிபிஷியல், இல்லைன்னா அது வந்து இமேஜினேஷன் நினைக்கிறது இல்லையா. ஸோ இதனுடைய மகிமையே ஒன்றும் தெரியாது, சும்மா நம்ம ஏதோ சொல்றோம் அப்படின்னு நினைக்கிறது, அதுவும் ஒரு அபராதம். மேலும் வந்து நாம ஜபங்கள் வந்து நம்முடைய பலன் கருதும் செயல்களுக்காக உபயோகப்படுத்தக்கூடாது. கர்ம காண்டா மோட்ல அட்வான்டேஜ் ஆஃப் நாம ஜபம் சொன்னா எனக்கு இந்த வேலை நடந்துரும்பா, நாம ஜபம் சொன்னா எனக்கு இந்த வேலை நடந்துரும்பான்னு நினைச்சுட்டு செய்யக்கூடாது. நாம ஜபங்களை பக்தி கொண்டு மட்டும் செயல்படுத்த வேண்டும். மேலும் நம்முடைய முயற்சி என்பது பூர்ணமாக அந்த செயலில் வந்து நாம வந்து செய்யணும். அப்ப தானாகவே நமக்கு என்ன செய்யணுமோ பகவான் பார்த்துப்பார் இல்லையா. அந்த நம்பிக்கை கொண்டு நாம செயலாற்றுமே ஒழிய, நான் 10 ரவுண்டு நாம ஜபங்கள் எக்ஸ்ட்ரா சொன்னா எனக்கு இந்த வேலை ஆகும் அப்படின்னு நம்ம சொல்றோம் பாரு. எப்படி தேவர்கள் வழிபாடு செய்யறோமோ அதே நிலையில் தான் நம்ம பகவான்ட்டையும் நம்ம அப்ரோச் பண்றோம்ன்ற அர்த்தம். அது தவறு. we should not take the advantage of the holy name. அது ரொம்ப ரொம்ப தவறான ஒன்று. மேலும் தவறான ஒரு அர்த்தத்தையும் இந்த மகா மந்திரத்திற்கு நாம கற்பிக்கின்றோம் என்று அர்த்தம். இன்னொருத்தருக்கும் நாம் இதே மாதிரி சொல்லி கொடுத்தோம்னு வச்சுக்க, எஸ் நீங்க இந்த மந்திர ஜபம் பண்ணு, உனக்கு இதெல்லாம் வரும் அப்படின்னு நம்ம சொல்றோம் பாருங்க, அது தவறு. மந்திர ஜபம் என்பது நம்முடைய பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ். நாம எத்தனை ஜென்மங்கள் எடுத்து எவ்வளவு கர்மங்கள் வைத்திருக்கின்றோம் என்பது நமக்கு தெரியாது. ஆனா இந்த உடலை விடுத்து நம்ம வந்து மேல் உலகம் செல்ல வேண்டும் என்றால் பக்தி எனக்கூடிய அந்த ஒன்றுக்கு ஸ்மரணம் என்பது மிக மிக முக்கியமானது. அது ஆத்ம சுத்தியை நமக்கு ஏற்படுத்த வல்லது. அதற்காக நாம கண்டிப்பா பியூரிஃபிகேஷன் ஆஃப் த சோல், அதற்காக தான் நம்ம வந்து நாம ஜபங்களை செய்கின்றோம். தேவையற்ற கலங்கங்கள் எல்லாம் நம்ம கிட்ட தூரமாக விலகணும். எப்பொழுதுமே இந்த புண்ணியமான காரியத்தில் நாம் ஈடுபட்டு பகவானுக்கு நம்ம நித்தியமான பக்தியை செலுத்தணும்ன்ற ஒரே ஒன்று, அந்த ஒரு செயலுக்காக மட்டும்தான் நாம ஜபங்கள் செய்ய வேண்டும். அதை விடுத்து நம்முடைய
இந்த பௌதிக புலன்களை திருப்தி கொள்வதற்காகவும் பௌதிக பாவங்களிலிருந்து நம்ம வந்து விலகுவதற்கு என்பதற்காகவும் இல்லையா அத்தகைய காரியங்களை நாம ஆற்றக்கூடாது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். இஃப் ஒன் ஃபர்தர் ஹெல்ப்ஸ் இன் மிஷன் trying to broadcast the message of devotional activity, one makes spiritual progress. அதாவது இந்த பக்தி தொண்டை வந்து அடுத்தவர்களுக்கு எடுத்து உரைப்பவரும் வந்து இந்த பக்தி பாதையில் வந்து முன்னேறுகின்றார். ஸோ ஒன் ஃபீல்ஸ் டிரான்ஸ்டென்டல் பிளஷர், பேரானந்தத்தை எப்பொழுது உணர முடியும். மேலும் வந்து அந்த பியூரிஃபிகேஷன் ப்ராசஸும் வந்து சுலபமாக அடையப்படும் எப்பொழுது நாம் இதை அடுத்தவங்களுக்கு எடுத்துரைக்கும் பொழுது. எஸ், பிரபுபாதர் இவ்வளோ பெரிய இயக்கத்தை பண்ணிட்டு போனார் இல்லையா. நாம் எல்லாம் அதுல அந்த கடல்ல வந்து நீச்சல் அடிச்சுட்டு தான் இருக்கும் இல்லையா. சோ அந்த அந்த நீந்தக்கூடிய அந்த இதுல வந்து கரை சேரும் பொழுது இல்லையா, எத்தகைய கரை, பகவானுடைய திருநாட்டை அடைய வேண்டிய கரை, அந்த கரையை நாம் அடையணும் இல்லையா. நல்ல செவ்வனே அந்த நீச்சலை நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். அப்படின்னா நாம ஜபங்களை வந்து நாம பக்கு செயல்பட வேண்டும். அப்படி செய்பவர்கள் அவர்களுக்கும் இதை எடுத்துரைப்பவர்கள். நாம ஜபத்தினுடைய மகிமையை வந்து யாருக்கு எடுத்துரைக்க கூடாது, நம்பிக்கையற்றவர்களுக்கும் நாம் எடுத்துரைக்கவே கூடாது. மகாமந்திரத்தினுடைய மகிமையை, அதாவது நாத்திகத்தன்மை மூடர்களுக்கு நாம் எடுத்துரைக்கவே கூடாது. அட்லீஸ்ட் இதை சொன்னா ஏத்துக்கக்கூடிய பக்குவம் இருப்பவர்களுக்கு எடுத்துரைக்கலாம். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடியாதவர்களுக்கு நாம் அதை எடுத்துரைக்கவே கூடாது. குவாலிஃபிகேஷன் இங்க பார்க்கணும் இல்லையா. சோ பிரபுபாதர் அவர்கள் கோர்ஸ் இந்த பர்பெக்ட் வேதாந்த சூத்திரத்துல பிரகாஷா கர்மண்யே அபியஷாத், அதாவது டிவோஷனல் சர்வீஸ் இஸ் வெரி பவர்ஃபுல். அது ரொம்பவுமே பவர்ஃபுல். சிம்பிளி பை என்கேஜிங் ஒன் பிகம்ஸ் என்லைட்டன்ட் irrespective ஆஃப் குவாலிஃபிகேஷன். இதுக்கு தகுதி கிடையாது. அதாவது இவன் படிச்சிருக்கணும், படிக்காத மீராபாய் அதாவது எதையுமே படிக்கல அவங்க இல்லையா. ஆனா அழகான பாடல்களை வந்து கண்ணனை நோக்கி அவள் பிரேமையை செலுத்தினாள் இல்லையா. அதுவும் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது பகவானால. பகவான் அங்க என்ன பார்த்தார் வந்து நித்திய, அதாவது அவருடைய பக்தியை பார்த்தார். கனகதாசா இப்ப எல்லாரும் உடுப்பி போயிட்டு வந்தாங்க இல்லையா, டிவோட்டிஸ் எல்லாம் போயிட்டு வந்தாங்க. பகவானே ஸ்வயம் இப்படி திரும்பிட்டாரு. ஜன்னல் வழியா தான் நம்ம வந்து உடுப்பில தரிசனம் பண்றோம். சோ இப்படி இந்த பக்கம் பார்த்துட்டு இருந்தவர் ஃபுல்லா இந்த பக்கம் திரும்பியாச்சு பகவான். சோ தரிசனம் எதற்கு என்றால் இந்த கனகதாசருடைய பாடல்கள் இல்லையா, அதாவது கானங்கள் கீர்த்தனங்களை கேட்டு பகவான் அவருடைய பக்திக்காக மெச்சு அவர் இந்த பக்கம் திரும்பிட்டார். சோ அப்படிப்பட்ட ஒரு இது, அதற்கு எந்த தகுதியும் தேவையே கிடையாது. பக்திக்கு தகுதி கிடையாது. நம்ம மனசுல எந்த அளவுக்கு நம்பிக்கை கொண்டு இல்லையா தூய்மையாக பக்தி செலுத்துகின்றோம் என்பதுதான் மிக மிக முக்கியமானது. irrespective ஆஃப் குவாலிஃபிகேஷன் இல்லையா. நாரத மகரிஷி முந்தைய பிறவியில் அவர் வந்து ஒரு வேலைக்காரியுடைய மகனாக பிறந்தார் இல்லையா. அப்போ இந்த சதுர் மாசத்துல பகவானுடைய பக்தர்களுக்கு திருத்தொண்டு புரியறதுக்கான மார்க்கம் கிடைத்தது. அவர்கள் உணவறிந்து மீதம் இருந்த அத ரெமினன்ஸ் இல்லையா, அந்த உணவை அவர் உண்டார். அதனாலதான் அவர் வந்து அடுத்த பிறவி அவர் தேவர். நம்முடைய பாவங்களிலிருந்து விலகுவதே அதாவது ஒரு டிவோட்டினுடைய பிரகாஷம். இப்ப பிரபுபாதர் அவருடைய ரெமினன்ஸ் எல்லாமே வந்து பக்தர்கள் எல்லாம் எடுத்துப்பாங்களாம். இந்த மாதிரி ரெமினன்ஸ் என்பது அவங்களுடைய இலையில போட்டு அந்த மாதிரியான சுச்சுவேஷன் கிடையாது. இப்போ பரிமாறுவதற்கு எல்லாமே ஒரு பவுல்ஸ்ல எல்லாமே வச்சிருப்போம் இல்லையா. அவர் எதை பரிமாறிக்கொண்டு மீதம் என்ன இருக்கோ அந்த பவுல்ஸ்ல அது எல்லாம் அதுதான் ரெமினன்ஸ் ஆக்சுவலி இல்லையா. ஆனா அவர்கள் இலையில் விட்டதை வந்து யாரும் அந்த மாதிரி எடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சர்விங் அவங்களுக்கு பரிமாறி விட்டு மீதம் இருக்கக்கூடிய அந்த உணவு இருக்கு பாருங்க, அதை நாம வந்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்மளும் அந்த பாவத்திலிருந்து விலக்கப்படுகின்றோம். ஸோ அட்லீஸ்ட் பக்தியில போகிறதுக்கு அந்த ஒரு பாதை வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அதனால்தான் நீங்க கோயில் எல்லாம் பாத்தீங்கன்னா முதல்ல சீனியர் டிவோட்டிஸ்க்கு தான் பரிமாறுவாங்க. ஏனென்றால் மீதம் இருப்பது அனைத்துமே வந்து அதாவது அது ஒரு ரெமினன்ஸ் இல்லையா, பகவானுக்கு படைச்சது. அடுத்து வந்து ஃபர்ஸ்ட் சீனியர் டிவோட்டிஸ், ஏன்னா பகவான் அவர்களுடைய ரூபத்தில் வந்து அதை வந்து ஸ்வீகரிக்கின்றார் இல்லையா. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் வந்து பிராமின்ஸ்க்கு வந்து சீனியர் பிராமின்ஸ்க்கு வந்து எதுக்கு வந்து உணவு படைக்கிறார்கள் என்றால் இதுதான் காரணமே. அதுக்கப்புறம் தான் நார்மலான இந்த ஜனங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ தர்மயம், அதுக்கப்புறம் தர்மியாம் அப்படின்னா அதாவது ரிலீஜன் இல்லையா, பர்ஃபெக்ஷன் ஆஃப் ரிலீஜன், அதாவது தர்மத்தை பற்றி நாம நல்லா தெரிஞ்சு கொள்வது இல்லையா, ஹையஸ்ட் கோல் டிவோஷன். சவை பும்சாம் பரோதர்மா, பரோதர்மா இல்லையா, தட் இஸ் கிருஷ்ண உணர்வில் செயல்படுது. யதோ பக்திர் அதோக்ஷஜே ஹைத்துகி அபி அப்ரஹி அபரீதஹத யதாத்மா சுப்ரசீதா. இது வந்து பாகவதத்துல முதல் கேண்டோ 2வது சாப்டர் 6வது ஸ்லோகம். அதோட டிரான்ஸ்லேஷன் என்ன சொல்கின்றது என்றால், the supreme occupation, உயர்வான செயல் எதுன்னா
இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய மனிதர்களுடைய உயர்வான செயல் எது என்று இந்த ஸ்லோகத்தின் பிரகாரம் என்ன கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்றால், by which men can attain to loving devotional service. அதாவது ஒருவர் அன்பான பிரேம பக்தியை வந்து செலுத்துவதற்கு அன்டு யாரின் மீது? பகவான் மீது, இல்லையா? சோ அடையக்கூடிய அந்த மார்க்கம் தான். Such devotional service must be unmotivated and uninterrupted to completely satisfy the self, இல்லையா? நம்மள திருப்திப்படுத்தி கொள்ளக்கூடிய அத்தகைய நிலை இருக்கக்கூடாது, இல்லையா? அது அன்மோட்டிவேட்டட். ஸோ நம்ம வந்து ஒரு பக்தி செய்யறோம்னா எனக்கு இது வேணும் அது வேணும்னு நினைச்சுட்டு பக்தி செய்யக்கூடாது, இல்லையா? அந்த எந்த மோட்டிவேஷனுமே இருக்கக்கூடாது. வெறுமனே கேவல பக்தி செலுத்தணுன்ற அந்த ஒரு உந்துதல் மட்டும்தான் நமக்கு இருக்கணும், இல்லையா? மேலும் அன்இன்டரப்டட், அதாவது அடிக்கடி நம்ம வந்து போயிட்டு வருவோம், இல்லையா? மனசுல எங்கேயோ வந்து அலைஞ்சின்னு இருக்கோம், மீண்டும் இழுத்து வந்து நம்ம மனசை வந்து பகவானுடைய பாதங்களை நிறுத்துவோம். அந்த மாதிரி இன்டரப்ஷன் இருக்கவே கூடாது. வெறுமனே ஒரே குறிக்கோள், ஒரே நிலை, மனதை வந்து பகவான் மீது செலுத்தி கொண்டு அந்த மாதிரி ஜபங்களை சொல்லுவது. ஸோ அதுதான் வந்து அன்இன்டரப்டட் சர்வீஸ்ன்னு பேரு. இல்லைன்னா நமக்கு இன்னைக்கு காலையில என்ன செய்யணும், இன்னைக்கு மத்தியானம் என்ன செய்யணும், இன்னைக்கு நைட் என்ன செய்யணும், இதெல்லாம் யோசனை பண்ணக்கூடாது, இல்லையா? என்ன சமைக்கணும், இப்போ நாம ஜபம் பண்ணிட்டே இருக்கோம். ஸோ இட் இஸ் மாதாஜிஸ்க்கு இது சகஜம்தான், இல்லையா? ஸோ இன்னொரு ஒரு ஹவர்ல நம்ம வந்து எல்லாத்தையுமே செய்யணும், பகவானுக்கு நிவேதனம் படைச்சிட்டு எல்லாருக்கும் பரிமாறணும், இதெல்லாம் இருக்கும், ஓடிண்டே இருக்கும். ஸோ நாம ஜபங்கள் சொல்லும்போது இதை பத்தி நம்ம யோசிக்க வேண்டாம், இல்லையா? ஸோ எல்லாம் அவர் செய்ய வச்சிருவார். மனசு கொஞ்சம் இப்படி இழுத்துட்டு போகும், மீண்டும் இழுத்துட்டு வந்து நம்ம விடுவோம், இல்லையா? அது எல்லாமே இன்டரப்ஷன் தான். அந்த மாதிரியான இன்டரப்ஷன்ஸ் வந்து கண்டிப்பா நம்ம விட்டுறணும். ஸோ அப்படிப்பட்டதுதான் வந்து தூய பக்தி சேவை. வேதேஷு யக்னேஷு தபஸ்ஸு சைவ தானேஷு யத் புண்ணிய ஃபலம் பிரதிஷ்டம் ஏதி தத் சர்வம் இதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானம் உபைத்திய சாதயம். இதுவும் வந்து அதாவது 8.28. அது நான் இங்க பார்த்துட்டு தான் 8 போயிட்டேன். இது லாஸ்ட் ஸ்லோகம், கேவல பக்தியை பற்றி சொல்வது, அதாவது உத்தமமான பக்தியை பற்றி. ஐ திங்க் ராங்கா சொல்லியிருக்காங்களா? பகவத்கீதை 8. ஐ திங்க் வேற ஸ்லோகம் இருக்கு. ஐ திங்க் இது வேற ஒரு ஸ்லோகம். A person who accepts the path of devotional service, அதாவது யார் வந்து தூய பக்தி சேவை செய்யக்கூடிய மார்க்கத்தை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாரோ அவர்கள் வந்து கர்ம, அதாவது பாத்தீங்கன்னாக்கா வேதங்கள் பயில்வதால் ஏற்படக்கூடிய புண்ணியங்களும் சரி, அதே மாதிரி யக்னங்கள் செய்வதால் பெறக்கூடிய புண்ணியங்களும் சரி, மேலும் அவர்கள் எந்தெந்த தவங்களை மேற்கொள்கிறார்களோ அந்த பலன்களையும் சரி, அவர்கள் வழங்கக்கூடிய தானங்களும் சரி, அல்லது அவர்கள் இந்த பிலாசபிக்கல் இந்த தத்துவங்களை எல்லாம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா படிக்கிறாங்க, இல்லையா? அதெல்லாம் தெரிந்து கொள்கிறார்கள். பலநோக்கு செய்யக்கூடிய செயல்கள், இதுல இருந்து எல்லாமே அவர்கள் வந்து என்றைக்கும் வந்து விடுபடுவது கிடையாது. அவங்களுக்கு இதெல்லாமே இதற்குரிய பலன்கள் அனைத்தும் அவர்கள் என்றைக்குமே அடைய பெறுவார்கள். வெறுமனே கேவல பக்தி மட்டுமே செய்து கொண்டிருந்தாலும் அவர்கள் ஆற்றக்கூடிய இந்த கர்மங்களுடைய பலன்கள் எல்லாமே அவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. சோ அனைத்தையுமே பகவானுக்காக அர்ப்பணித்து செய்தாலும் இந்த ஸ்லோகத்துல இருந்து அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நாம் ஆற்றக்கூடிய கர்மங்கள்ல இருந்து நாம் என்றைக்குமே கர்ம பலன் இருந்து நம்ம விடுதலை பெறுவது கிடையாது. பகவான் ஆனால் நம்ம எதையுமே எதிர்பார்க்காமல் செய்யும் பொழுது அந்த பலன்களை நமக்கு வந்து நம்முடைய அதாவது ஆத்ம சுத்தியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கின்றது. நம்மளை வந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு அவர் வந்து இட்டு செல்கிறார். அவருக்கு எப்பொழுதுமே தூய தொண்டு புரிவதற்கான பாக்கியத்தை நாம பெறலாம். சோ அது ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்டவர்கள் இறுதியில் வந்து பகவானுடைய திருத்தலத்தை அடைகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. So the potent that without performing regular religious processes one can be raised to highest perfection, இல்லையா? வித்தவுட் அதாவது நம்ம எல்லாருமே சாதன பக்தி பண்றோம், அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். சாதன பக்தியில தான் நம்ம வந்து சேரிட்டி பண்ணுவோம், இல்லையா? அடுத்து வந்து தவங்கள் மேற்கொள்வோம், அடுத்து வந்து தானங்கள் வழங்குவோம். இது எல்லாமே சாதன பக்தி. இந்த மாதிரியான சாதன பக்தி ஏற்படக்கூடிய பலன்கள் வந்து அத்தகைய பலன்களும் வந்து தூய பக்தி செய்யும் பொழுது கண்டிப்பாக ஏற்படுகின்றது, இல்லையா? சோ வித்தவுட் பர்ஃபார்மிங் இதெல்லாம் அவர் செய்ய வேண்டிய அவசியம் கூட கிடையாது. ஆனால் அவர்கள் வந்து மேலும் வந்து இறுதியில வந்து பகவானுடைய திருநாட்டை அடைகிறார்கள். அதுதான் மேலும் இந்த இடத்துல இன்னொரு விளக்கத்திலையும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது எக்ஸாம்பிள் நாரத மகரிஷியினுடைய கதை தான், இல்லையா? அவர் வந்து ஒரு வேலைக்காருடைய மகனாக பிறந்திருந்தாலும் அந்த சிறு பிராயத்திலே வந்து அவருடைய பக்குவத்தை வந்து நம்ம பகவானை போய் பார்க்கணும், இல்லையா? தாய் மரணித்த பிறகு தனக்கு யாரும் இல்லை என்ற பொழுது பகவான் ஒருத்தர் தான் தனக்குன்னும் பொழுது
அவருக்கு அந்த சினத்துல இருந்த அந்த பக்தியினுடைய அளவு வந்து பற்றாக்குறை இல்லையா. அவர் வந்து தன்னிறைவு பாதையில தான் உட்காரணும்னு நினைச்சார், செல்ஃப் ரியலைசேஷன். ஆனாலும் பகவான் அடுத்த பிறவியில உனக்கு வந்து அதனால்தான் அவருக்கு வந்து எட்டர்னல் லைஃப் கொடுத்தார். ஸோ அதனால லோக சஞ்சாரி இல்லையா, அதாவது நாரத மகரிஷி. ஸோ அசோசியேஷன் ஆஃப் கிரேட் ஆசாரியாஸ். ஸோ அதனால்தான் நம்ம எப்பவுமே சீனியர் டிவோட்டிஸோட நம்ம அசோசியேஷன் இருக்கணும். அவர்கள் நமக்கு நல்வழிப்படுத்துவார்கள். ஒரு குருனுடைய மார்க்கம் நமக்கு கண்டிப்பா தேவை. ஷெல்டர், இனிஷியேஷன், இதனுடைய முக்கியத்துவத்தை எல்லாம் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் இல்லையா. ஒன்ஸ் அசோசியேஷன் வித் கிரேட் ஆச்சாரியாஸ், and even if he is not educated or never studied the Vedas, can become familiar with all knowledge necessary for the self realization. ஆத்ம உணர்வுக்கு என்ன ஞானம் அவனுக்கு அடையப்படணுமோ அவனுக்கு கண்டிப்பாக அவனுக்கு கிடைக்கும். when you have the association இல்லையா. ஒரு குருவின் கீழே இருக்கும் பொழுது நாம் அஜ்ஞானத்திலே இருந்தாலும் குருனுடைய அனுகிரகத்தினால் நமக்கு ஆத்ம சுத்தி ஏற்படுத்துவதற்கு என்ன ஞானம் தேவையோ அந்த குருவானவர் கண்டிப்பாக வழங்குவார். அந்த மார்க்கம் கிடைக்கப்பெறும். அதனால நம்ம வேத சாஸ்திரங்கள் தான் பயின்றே ஆக வேண்டும் என்ற கிடையாது. சோ நமக்கு இருக்கக்கூடிய நிலையில உயர்வான நிலையில, அதாவது நம்ம ஒரு செயலை பக்குவமாக ஆற்றுறது எவ்வளவு நம்முடைய பிரயத்தனங்கள் இல்லையா. ஒருத்தர் வீட்டுல நல்ல செல்வந்தராக இருப்பார்கள், அவங்களுக்கு எல்லாமே இருக்கும், செல்வ செழிப்பு இருக்கும், மனசும் இருக்கும், பக்தி சேவைக்கு தேவையான அனைத்து செயல்களிலுமே அவர்கள் ஈடுபடுவார்கள் இல்லையா. தங்கு தடையே இல்லாம செய்வதற்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா ஒருத்தர் வீட்டுல இந்த பக்கம் கணவனும் அனுமதிக்க மாட்டார்கள், அந்த பக்கம் இன்லாஸ் ப்ராப்ளமா இருக்கும். இதற்கு மத்தியில அந்த யுவதி பாத்தீங்கன்னாக்கா பக்குவமான முறையில் பக்தி செலுத்தணும்னா ரொம்ப சிரமம் இல்லையா. அந்த கடினமான சூழ்நிலையிலுமே எவ்வளவு முடியறதோ தன்னால அந்த பக்தியை அந்த பெண்மணி இட்டு சென்றால் தட் இஸ் த ஹையஸ்ட் லெவல் இல்லையா. சங்கடமான நிலையில் இருந்து கொண்டு நாம நம்மளால இயன்ற ஒரு பக்தி சேவை நம்மளால செய்ய முடியறதுன்னா பகவான் அது நம்மள பிரச்சனை என்பது கண்டிப்பாக உண்டு. அதனால எல்லாம் இருக்கும் பொழுது ஆற்றக்கூடிய விதம் வேறு, கடினமான சூழ்நிலையில் நம்மளால இயன்ற அளவுக்கு செய்யக்கூடிய பக்தியினுடைய மகிமை அதைவிட இன்னும் மேன்மையானது என்று சொல்லப்படுகின்றது. சோ நமக்கு எல்லாருக்குமே தடை கற்கள் உண்டு இல்லையா. மனிதர்களாகிய பிறந்த நாம் ஒரு விதத்திலுமே நமக்கு தடை கற்கள் உண்டு. அதையெல்லாம் நாம ஆப்பர்ச்சுனிட்டிஸா மாத்திக்கணும். எவ்வாறு நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியா மாத்திக்கணும்? ஒவ்வொரு சங்கடத்திலுமே நமக்கு பக்குவம் என்பது உண்டு. ஒரு சூழ்நிலை நமக்கு எப்பவுமே சக்சஸ்ஃபுல்லா போயினே இருந்தா அது நமக்கு என்றைக்குமே நன்மை வழங்காது. எந்த இடத்துல தடை வருதோ அந்த இடத்துல நம்ம முயற்சி என்பது நம்ம செய்வோம். அதை ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னும் போது நம்ம பிரயத்தனங்கள் செய்யும் பொழுது யாரை நம்பி நாம அந்த பிரயத்தனங்கள் செய்வோம்? எல்லாம் வல்ல இறைவனை நம்பிதான் இல்லையா. அந்த பிரயத்தனங்களால் நாம கண்டிப்பாக அதுல இருந்து வெளியே நம்ம பக்குவத்தை அடைகின்றோம். சோ நம்ம எந்த நிலையில் இருக்க வேண்டும், எவ்வாறு இந்த செயலை ஆற்ற வேண்டும் அப்படிங்கிறது எல்லாமே அந்த செயலில் நாம இறங்கும் பொழுது மட்டும்தான் நமக்கு தெரியும். எது வரைக்கும் கடினமான சூழ்நிலை நாம அனுபவிக்கவில்லையோ அது வரைக்கும் நாம பக்குவத்தினுடைய பூர்ணத்துவத்தை நாம அடைய முடியாது. சுலபமாக எல்லாமே நமக்கு கிடைக்கக்கூடிய நிலையில நாம் அடைந்தோம் என்றால் நமக்கு வாழ்க்கையில எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது இல்லையா. ஒவ்வொரு குரு ஆச்சாரியா, இப்ப நம்ம பிரபுபாதர் எடுத்துட்டீங்கன்னாக்கா அவருடைய வாழ்க்கை நிலை, அவர் கடைசி அந்த 12 ஆண்டுகள் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பார் இல்லையா. 108 கோயில்களை நிர்மாணம் செய்யணும்னா இட் இஸ் நாட் அ கிரேட் திங் இல்லையா. சோ அதுவும் வயோதிக 70 வயசுல நம்மளால இப்போ ஜஸ்ட் நம்ம ஒரு பிரயாணத்தை மேற்கொண்டு வந்தாலே ஒரு 2 நாள் படுத்து தூங்கணும்னு நினைக்கிறோம். ஆனா அப்படி கிடையாது. அவர் இங்கே இறங்கினால் நாளை காலையில போனோடனே மீண்டும் மங்களாரத்தில இருப்பார் இல்லையா. இப்ப யுஎஸ்க்கு போறாருன்னா நாளை காலையில போய் சேருவாருன்னா கண்டிப்பா அந்த 4:30 மணிக்கு எழுந்து மங்களாரத்தில பிரபுபாதர் இருப்பார். அப்படின்னா எப்போ 70 வயசுக்கு மேல. நம்ம இப்ப இந்த வயசுக்கே நம்மளால we need a rest அப்படின்னா நம்ம இன்னும் பக்குவத்துல முன்னேறணும்ன்ற அர்த்தம். ஸோ we have to do more endeavor. நிறைய பிரயத்தனங்கள் பக்குவம் அடைவதற்கு நாம செயல்பட வேண்டும். ஸோ அதனால தூய பக்தி சேவை செய்வதால் இந்த செயல்களால் செய்யக்கூடிய அந்த பலன்கள் அனைத்துமே நாம பெறுகின்றோம் இல்லையா. அத்தகைய பலன்கள் அனைத்துமே தூய பக்தி சேவையில வந்துரும். அப்படிப்பட்டவர்கள் பகவானுடைய திருநாட்டை கண்டிப்பாக சேர்கிறார்கள். அதனால்தான் அசோசியேஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சுசுக்கம் தூய பக்தி சேவை வெரி ஹாப்பி ஒன் இல்லையா. எப்பவுமே சுசுக்கம் என்றால் சந்தோஷம் ஆக்சுவலி. So one can simply hear chanting the glories of Lord
or attend philosophical lectures on transcendental knowledge given by the authorized acharyas. Simply sitting, one can learn. Then one can eat remnants of the food offered to God. Nice palatable dishes. In every state, devotional service is joyful. இல்லையா? ஒவ்வொரு நிலையிலுமே பிரசாதத்தை ஸ்வீகரிக்கும் பொழுது எஸ் மாதாஜி கேட்டாங்க என்ன, எஸ் பிரசாதம் சாப்பிட்டீங்கன்னா, எஸ் ஐ ஹேட் ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன். நிஜமாவே மனசு ரொம்பவுமே திருப்தி. அந்த அளவுக்கு திருப்தியோட உணவு வந்து நான் சாப்பிடும் பொழுது பிரசாதம் தான் நம்ம அந்த மாதிரி சேர்ப்போம். வீட்டுல நம்மளே சமைக்கிறோம், அதை பிரசாதமாக மாற்றுகின்றோம். எஸ், சுவையாகத்தான் இருக்கின்றது. ஆனால் அது நாமளே செய்யும் பொழுது அவ்வளவு ஈடுபாடு இருக்காது. அதே வந்து அங்கே கோயில்ல வந்து பிரசாதமாக வழங்கும் பொழுது கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து ஈடுபாடு இருக்கும் இல்லையா? எனக்கு அந்த வெல்லம் பாயசம் என்பது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது கோயில்ல கொடுப்பாங்க, ரொம்ப அழகா, அதாவது ரொம்ப டேஸ்ட்ஃபுல்லா இருக்கும் அந்த பாயசம் என்பது. ஸோ அதை இன்னொரு வாட்டி வாங்கி சாப்பிடணுன்ற உந்துதல் கூட வரும். ஸோ அந்த மாதிரி கோயில்ல கொடுக்கக்கூடிய பிரசாதங்களுடைய மகிமை வந்து மேன்மையானது. ஸோ அதை நம்ம சாப்பிடும் பொழுதே நம்ம மனசு நிறைவா இருக்கும். ஸோ எஸ், வி ஷுட் ரிலீஸ் தட் மொமெண்ட்ஸ் இல்லையா? ஸோ அந்த பிரசாதத்தை ஸ்வீகரிக்கின்றது. மேலும் வந்து பகவானுடைய புகழ் ஆரங்களை சொல்லும் பொழுது அதை செவிக்குளர கேட்பது, சொல்லுவது, அதாவது சிரவணமும் கீர்த்தனமும் ரெண்டுமே இல்லையா? இப்படி பகவானுடைய புனித நாமங்கள் நேத்து பாத்தீங்க இல்லையா? ஸோ ஜீவநாத் சுவாமி வந்து அருமையா, அதாவது பூனை மாதிரி மியாவன்ற மாதிரி நம்ம சொல்லக்கூடாது. உள்ளுக்குள்ள இருந்து வரணும் அந்த உத்வேகம், அந்த ப்ரெஷர் வந்து ஹையஸ்ட் லெவலுக்கு வந்து வரணும் அப்படின்னு சொன்னார் அவர் வந்து. அதுக்கப்புறம் தான் எல்லாருமே உத்வேகத்தோட வந்து, இல்லைன்னா மெல்லமா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. அப்புறம் அவர் சொன்ன பிறகுதான் நல்லா கத்தி ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்றோம் நம்ம இல்லையா? உள்ளுக்குள்ள இருந்து அப்ப மனசுல இருந்து வருது. அப்போ ஸோ ஈடுபாடு என்பது மிக மிக முக்கியம். எக்ஸாம்பிள் வந்து சனத்குமாரா became great devotees by tasting துளசி leaves offered to the lotus feet. இது எக்ஸாம்பிள். இன்னொரு எக்ஸாம்பிள் அது. ஸோ அதனால சுசுக்கம் என்பது அதாவது நிறைவை கொடுப்பது. எத்தகைய செயல் செய்தால் நமக்கு வந்து அதாவது அதாவது பேரானந்தத்தை நாம் அடைய முடியும் இல்லையா? அதை பத்தி தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டு. எவ்ரி ஸ்டேட் ஆஃப் இன் எவ்ரி டிவோஷனல் சர்வீஸ் இஸ் ஜாய்ஃபுல் தான். இப்போ நம்ம ஜெய் மகாலட்சுமி மாதாஜி கூட ஷி கோஸ் ஃபார் த டெம்பிள் இல்லையா? அங்கே வந்து புக் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கும், மற்றும் வந்து இந்த அதாவது பார்த்தீங்கன்னா மாலையை தொடுத்து கொடுக்கறது இருக்கும், இல்லை டிடி வர்ஷிப்புக்கு எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்கறது இருக்கும் இல்லையா? அபிஷேகம் பண்றதுக்கு எல்லாமே நிறைய ஃப்ரூட்ஸ் இதெல்லாமே அதனுடைய ஜூசஸ் எல்லாமே ரெடி பண்ணுவாங்க இல்லையா? அதே மாதிரி ஃப்ளவர்ஸ் எல்லாமே வந்து அதை வந்து டிஃப்ரெண்ட் ஃப்ளவர்ஸ் வந்து ஒரு தட்டில் எல்லாமே ஒவ்வொரு தட்டிலையுமே எடுத்து ரெடி பண்ணி, இது எல்லாமே வந்து சேவைகள் தான். அதையெல்லாம் செய்யும்போது நம்ம மனசுல நிறைவு. சங்கீதா மாதாஜி அவங்க என்டையர் ஃபேமிலியே வந்திருந்தாங்க. ஸோ நேத்துக்கு அவங்க ஹஸ்பண்ட் கிட்ஸ் எல்லாமே they were fully occupied with the services only from Saturday. So I should say thanks for her wonderful service there. So அவங்க பிள்ளைகளும் சரி, அவங்க கணவனும் சரி, அவங்க எல்லாருமே ஈடுபாடோட எல்லாமே செய்தாங்க சங்கீதா மாதாஜி. ஸோ அந்த மாதிரி நமக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் பொழுது அதை நாம கண்டிப்பாக உபயோகப்படுத்தி அந்த சேவையில வந்து நம்ம ஈடுபாடோட செய்யணும். ஸோ அதனால நமக்கு என்ன கிடைக்கும்? பேரானந்தம் கிடைக்கும். ஸோ ஒன் கேன் எக்ஸிக்யூட் டிவோஷனல் சர்வீஸ் பக்தி சேவை என்பது நம்மளால செய்ய முடியும். ஓகே, சோ அது எக்ஸாம்பிள் வந்து பத்திரம் புஷ்பம் பலம் தோயம், இதே இதுல படிக்க போறோம் இல்லையா? அந்த மாதிரி எக்ஸாம்பிள் ஒருத்தர் நம்ம விருந்தாவனத்துல சைத்தன்ய மகாபிரபுவோட உரையாடினவர் யாருன்னு யாராவது சொல்ல முடியுமா? அவர் வந்து இந்த இலையலான கப்ஸ் தான் வித்து அதுல வந்து 50% வந்து எஸ், சோ அந்த ஸ்ரீதர், எஸ் எனக்கு பேர் கூட மறந்து போயிடுது. தேங்க்யூ. கொலவேச்ச ஸ்ரீதர் இல்லையா? சோ சைத்தன்ய மகாபிரபு அவருக்கு வந்து கொடுக்கணும், அவருக்கு வந்து தரிசனம் கொடுத்து அவருக்கு தேவையான செல்வங்களை வழங்கணும்னு தான் நினைச்சார். அதற்கு வந்து அவர் என்ன சொன்னார்? அவர் வந்து எனக்கு வேண்டாம், எனக்கு போரும் இதுவே அப்படின்ட்டார். அப்படின்னா இஸ் நாட் பிஹைண்ட் திஸ் வேர்ல்ட்லி ஆப்புலன்சஸ், இது எல்லாமே தற்காலிகமானது என்பதை அவர் உணர்ந்திருக்கிறார். தன்னுடைய ஜீவனத்திற்கு நடத்துவதற்கு என்ன தேவையோ அதுவே போரும் என்று நினைத்தார் அவர் இல்லையா? சோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, அந்த அதுதான் சிம்பிளிசிட்டினுடைய எக்ஸாம்பிளே நம்ம சொல்லணும்னா. சிம்பிளா இருக்கிறதுக்கு வந்து தட் இஸ் த வே. ஆக மொத்தம் நம்மளுடைய சுமையை நம்ம குறைச்சுட்டே போகணும். அதாவது எல்லாமே நம்ம அக்யூமுலேட் பண்ண பண்ண நம்ம எல்லாத்தையுமே வந்து ரட்சிக்கணும், அதை நல்ல விதத்துல நம்ம உபயோகப்படுத்தணும். அதாவது தவறான இடத்துக்கு போனாக்கா அதனுடைய பாவங்கள் இது எல்லாமே நம்ம பாக்குறோம் இல்லையா? அதனாலதான் அதிகமா எதையுமே சேர்த்துக்க கூடாது.
எவ்வளவு பாரம் இருக்கோ எல்லாத்தையுமே வந்து சுமையை குறைத்து கொள்ள வேண்டும். கடினமான சூழ்நிலையை நாம் எதிர்கொள்ளும் பொழுது அந்த மாதிரி அதுல இருந்து நமக்கு பாவங்கள் எல்லாம் விலக்கப்படும் பொழுது நம்ம போகக்கூடிய பாதை வந்து சுலபமாக அமையும். அதனால பாவத்தினுடைய சங்கடமான சூழ்நிலையை நாம் என்றைக்குமே பகவான்கிட்ட போய் நான் ரட்சணை பண்ணுன்னு கேட்கவே கூடாது. அது நாம ஆற்றிய கர்மம் தானே. அதனால அதை நம்ம எதிர்கொள்ளணும்ன்றத மட்டும்தான் நமக்கு இருக்கணும். ஆனால் அவருடைய கருணை இருந்தா அதை வந்து சுலபமாக கடந்து செல்ல முடியும் இல்லையா? அதை வேண்டுமென்றால் நாம் யாசித்து பெறலாம். ஆனால் பாவத்தை நாம் அனுபவிக்க கூடாது என்று கண்டிப்பாக கேட்கக்கூடாது. அது தவறு. அது எப்படி இருந்தாலும் ஒரு நாள் நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். அதை தவிர்க்கவே முடியாது. அவ்யயம் அப்படின்னா எப்பொழுதுமே நித்தியமாக இருக்கக்கூடிய ஒன்று. சோ மாயாவாத பிலசபி இங்க வந்து ரிஜெக்ட் ஆகுது. As long as they are not liberated, they will continue their devotional service. But at the end, when they are liberated, they become one with the God after liberation. அதாவது அவர்கள் வந்து மேலும் தூய பக்தியை வந்து அவர்களால கண்டினியூ பண்ணவே முடியாது. யாரால? மாயாவதிசால இல்லையா? அவர்கள் வந்து பகவானோட இணைந்த பிறகு சேவை புரிவதற்கான மார்க்கத்தையே அவர்கள் அடைத்து விடுகிறார்கள். தட் இஸ் த எண்ட் அவங்களுக்கு இல்லையா? இவந்தோ தே ஆர் அங்க லிபரேஷன் ஆன பிறகு அவர்களோட பிரம்ம ஜோதியில கலந்தாலுமே அவர்கள் தூய பக்தி புரிவதற்கான மார்க்கம் என்பது அவர்களுக்கு கிடைக்க பெறுவது கிடையாது. சோ அங்க நம்ம அந்த கோலோகம் வைகுண்டத்துக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா வாயில் காப்பாளர்கள் இருக்காங்க. ஏன்னா இந்த அருவவாதிகள் வந்து உள்ளுக்குள்ள நுழையாது, வாயில் காப்பாளர்கள் இல்லையா? சோ இந்த பிரகாசம் என்பதுல போய் அவர்கள் இணைங்கிறார்கள், அங்கேயே இருக்காங்க. சோ அந்த வாயில்களில் கூட அவங்களுக்கு என்ட்ரி கிடையாது. பிரம்மபூத்தா பிரசன்னாத்மா நா சோஷதி நா காங்ஷதி. சோஷதி காங்ஷதி ஆசை கொள்ளுதல், காங்ஷதி சோஷதி பாத்தீங்கன்னாக்க துயரடைதல் இல்லையா? பிரம்மபூத பிரசன்னாத்மா அதாவது பிரம்ம நிலையை அடைவது, அதாவது இந்த தூய பக்தி நிலையை அடைபவர்கள் வந்து எதை கண்டுமே வருத்தவும் படமாட்டார்கள். மேலும் வந்து ஏதாவது வேணும்ன்ற ஆசைகளும் அவர்களுக்கு இருக்காது இல்லையா? சம சர்வேஷு பூதேஷு அனைத்து உயிர்களையுமே ஒன்று போல பார்க்கக்கூடிய மனப்பக்குவத்தை அவர்கள் பெற்றிருப்பார்கள். மத் பக்திம் லபதே பராம் இல்லையா? So they will be equally disposed towards every living entity இல்லையா? அதாவது fourth chapter தான் நினைக்கிறேன் இல்லையா படிக்கிறது நம்ம. அதாவது ஒரு கற்றறிந்த பிராமணன், 4th or 5th. ஸோ கற்றறிந்த பிராமணன், அடுத்து வந்து நாயை தின்பவர் எல்லாரையுமே ஒன்று போல பார்க்கக்கூடிய ஒரு குணம் வந்து அந்த சோபர் மேனுக்கு மட்டும் தான் இருக்கும் இல்லையா? நிதான புத்தி. எஸ் எஸ். அதாவது சோபர் மேன் அப்படின்னா அதாவது பாசந்தி என்பது வேடம், அதாவது பக்தனை போல வேடம் கொள்பவர். மல்லிகா மாதாஜி எந்த ஸ்லோகம் அது கரெக்டா? வித்யா வினய சம்பந்தி. சோ அது ஃபுல்லாவே அதாவது நம்ம ஒரு கற்றறிந்த பிராமணன் மற்றும் வந்து ஒரு அதாவது நாய், அதுக்கப்புறம் வந்து நாயை தின்பவன், செண்டால நிலையில் இருப்பவன் இல்லையா? அப்படிப்பட்டவனை கூட ஒன்று போல பார்க்கக்கூடிய மனப்பக்குவம். ஏன்னா ஒவ்வொருவருடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மா இருக்கின்றார் என்பதை உணரக்கூடிய தகுதி அவன் பெறுகின்றான். அதனாலதான் அவன் வந்து ஒன்று போல காணக்கூடிய அத்தகைய மனப்பக்குவம் என்பது அவனுக்கு கிடைக்க பெறுகின்றான் இல்லையா? தென் அத்தகைய நிலையில் அவன் வந்து he attains the pure devotional service unto me அப்படின்னு சொல்லிட்டு. சோ சம சர்வேஷு பூதேஷு மத் பக்திம் லபதே பராம் இல்லையா? பகவானுடைய அதாவது தெய்வீகமான அந்த சூழ்நிலை அந்த நிலையில வந்து அவன் சமாதி நிலையில் நிலை பெறும் பொழுது அவன் ஃபுல் அந்த இதுல வந்து பேரானந்தத்தை மட்டும்தான் அனுபவிப்பான். அப்படிப்பட்டவன் வந்து இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் வேண்டும் என்று கேட்க மாட்டான், எதுவும் இல்லை என்ற ஏக்கமும் இருக்காது, ஏதாவது வேண்டும் என்ற அந்த ஆசைகளும் அவன் வளர்த்து கொள்ள மாட்டான் இல்லையா? So he attains the pure devotional service unto me அப்படின்னு சொல்லிட்டு. Only by devotional service one can attain supreme personality of Godhead இல்லையா? பக்தி செய்வதால் மட்டுமே பகவானை அடைய முடியும். வேற எதனாலுமே பகவானை அடையவே முடியாது. அதை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஞானத்தாலேயோ அதாவது கர்மத்தாலேயோ நாம பகவானை அடையவே முடியாது. இறுதியில் அனைத்துமே வந்து பக்தியில் நிறைவடைந்தால் மட்டுமே பகவானிடத்தில் நாம செல்ல முடியும். ஸோ ஒன் மஸ்ட் ஹேவ் அன்அலாய்டு அதாவது கலங்கமற்ற அந்த இது நிலை கொள்ள வேண்டும். அவன் எப்பொழுது அந்த மாதிரி நிலைக்கு செல்வான்? இந்த 3 ஏற்கனவே 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு சுத்த சத்துவ நிலைக்கு செல்லும் பொழுதுதான் அந்த நிலையை அவனால வந்து அடைய முடியும். Man whose mind has been enlivened by contact with the devotional service to the Lord gains positive scientific knowledge of the personality of Godhead in the stage of liberation from all material association இல்லையா? அதாவது அவனுடைய மனது
வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த தூய பக்தி சேவையில் அவன் நிலை கொள்ளும் பொழுது இந்த பிரபஞ்சத்தினுடைய செயல்பாடுகளில் அவன் ஈடுபட்டு கொண்டிருந்தாலுமே அதன் மீது அவனுக்கு வந்து பலன்கள் மேல் அவனுக்கு ஈடுபாடு இருக்காது, பற்றுதல் இருக்காது. அவை அனைத்தும் கடமையாகவே அவன் ஆற்றுவான். சோ அப்படி இருக்கும்பொழுது அவனால வந்து பகவானுடைய அதாவது பக்தி தொண்டில் அவன் வந்து முன்னேற்றம் என்பது அடைகின்றான். ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். மேபி இன்னொரு 4-5 ஸ்லைட்ஸ் இருக்கா? மாதாஜி, எஸ். இந்த நாத்திகர்களுக்கு ப்ரீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம் இல்லையா மாதாஜி? கண்டிப்பா உண்டு. அவர்களுடைய குரு அவங்களுடைய டீட்ஸ் அதாவது கர்ம பலன் என்பது ஒரு பிராப்தம் கிடைத்தால், ஒரு குருனுடைய அனுகிரகம் கிடைத்தால் எவ்வாறு ஜகாய் மதை அவனும் நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு பிராப்தம் கிடைச்சது. அது மாதிரி எல்லாருக்கும் அந்த பிராப்தம் கிடைக்குமான்றது தெரியாது. நாம குரு இல்லை இல்லையா? we are not gurus, பட் அந்த ஆச்சாரிய லெவலுக்கு அவங்களுக்கு ஒரு அனுகிரகம் இருந்தா கண்டிப்பா மாறுவாங்க. அது உண்டு. அதனாலதான் அஜ்ஞானத்திலிருந்து நம்ம வந்து சத்வத்திற்கு மேலோங்கவே முடியாது, எழுப்ப முடியாது. அது குருவினால மட்டும்தான் முடியும். குரு ஒருத்தனுக்கு மட்டும்தான் அந்த குவாலிஃபிகேஷன் உண்டு. ஏன்னா அவர் நிறைய ரிஸ்க் எடுத்துதான் அவனை வந்து இழுத்துட்டு வந்து விடுவார். ஏன்னா எவ்வளவு ரிஸ்க் இல்லையா? he takes care of all the things. அதனால குருவினால் மட்டுமே ஒரு அஜ்ஞானவாதியை வந்து ஞானதலத்தில் இட்டு வந்து உட்கார வைக்க முடியும். அவரை தவிர வேற யாராலுமே முடியாது. நம்பிக்கை. அடுத்து 9.3 ஃபெய்த்லெஸ் வந்து கண்டிப்பா யாரெல்லாம் பகவானை அடைய முடியாது என்பதை பற்றி சொல்லப்படுவது இல்லையா? சைத்தன்ய சரிதாமிரதத்தில் நீங்க எல்லாரும் படிச்சு இருக்கீங்களா என்பது given in CC definition of faith. Simply by serving Krishna one can achieve all perfection இல்லையா? எதுவுமே மனசுல நினைக்காம வருமனே கேவல பக்தி மட்டும் செலுத்தினாலே பகவான் மீது நம்பிக்கை என்பது தானாக வந்து சேரும். நம்பிக்கை முதல்ல எடுத்த உடனே வராது இல்லையா? அதை வளர்த்து கொள்வதற்கு நம்முடைய செயல்பாடுகள் என்பது மிக மிக முக்கியம். ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இல்லையா? அதுக்கப்புறம் வந்து அசோசியேஷன், சாது சங்கா, பஜன கிரியா, இது எல்லாமே இருக்கு இல்லையா? அனர்த்த நிவர்த்தி இல்லையா? இந்த ருச்சி, இது எல்லாமே வந்து நம்ம வந்து ஒவ்வொரு நிலையெல்லாம் போக முடியும். எடுத்த உடனே நம்ம ருச்சிக்கு போக முடியாது இல்லையா? ஸோ நம்ம வந்து ஸ்ரவணத்தை நம்ம கண்டிப்பா பரணும். ஃபெய்த். அடுத்து யதாதரோர் மூல நிச்சாசனேன திருப்தியந்தி தத் ஸ்கந்த பூஜ பாஷாக்கஹ பிரணோ பாரசஹ யதேந்திரியம் ததைவ ஸ்வர சர்வ வாரஹனம் அச்சுதேஜயா. எஸ். அதாவது பாகவதத்துல 4வது கேண்டோல வந்து 31வது சாப்டர்ல 14வது ஸ்லோகம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதை நம்ம இதுல கூட படிச்சுட்டே வரோம். பகவத்கீதையில கூட உண்டு. பிரபுபாதருடைய வியாக்கியானங்கள்ல படிச்சோம்னா நம்ம எப்பவுமே செடி கொடிக்கு எல்லாமே வந்து மேல இலைகள் மேல வந்து நீர் ஊற்றினால் அது வந்து வேருக்கு முழுமையாக சேராது. வேருக்கு நீர் ஊற்றினால் வேரிலிருந்து அந்த செடிக்கு வந்து அந்த வாட்டர் வந்து ஃபுல்லா சப்ளை ஆகும் இல்லையா? ஃபீடிங் த ஸ்டமக் சாட்டிஸ்ஃபைஸ் த ஓல்ட் பார்ட். நம்ம வந்து உணவு வயிற்றுக்கு போகும்பொழுது திருப்தி கொள்கின்றோம், அதே மாதிரி வலிமையும் பெறுகின்றோம். அதே போலதான் வேருக்கு நீர் ஊற்றுவதால் அந்த செடியும் வந்து செழிப்பாக வளரும். அதை போன்றது என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எவ்வாறு நம்பிக்கையை வளர்த்து கொள்ள முடியும்? நம்ம வந்து அசோசியேஷன்ல தான், சாது சங்கத்தினாலதான். ஸோ 3 விதமானது நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். அந்த பேசிஸ் கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி அண்ட் உத்தம அதிகாரி. அதுதான் இந்த இடத்துல லோயஸ்ட் வந்து கனிஷ்டம். அவங்களுக்கு நம்பிக்கை எல்லாம் இருக்காது. கடவுள் வந்து டெம்பிள்ல தான் இருக்கார் அப்படின்னு நினைப்பாங்க. அது தவிர்த்து வேற எங்கேயும் கிடையாது அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை. ஸோ மே அஃபிஷியலி பி என்கேஜ் இன் டிவோஷனல் சர்வீஸ். அவங்க வந்து தூய பக்தி சேவையில ஈடுபடுவாங்க. அண்ட் கெனாட் அச்சீவ் த ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன் வராது அவங்களுக்கு இல்லையா? ஏன்னா எடுத்த உடனே எதுவுமே வராது. ஸோ பீப்புள் கம்மிங் வித் கிருஷ்ணா கான்டி வித் ஹிடன் மோட்டிவ்ஸ். சில பேருக்கு நிறைய உள்ளுக்குள்ள இதுக்காக தான் நம்ம வந்து போகணும், கோயிலுக்கு போகணும்னு நினைச்சிட்டு போவாங்க இல்லையா? அங்க போனா எனக்கு இந்த காரியம் நடந்துரும் அப்படின்னு நினைச்சிட்டு போறது எதிர்பார்ப்புகளோட. அப்படிப்பட்டது எல்லாமே பௌதீக செயல்களுக்காக நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக்கொள்ளும். இது கனிஷ்ட அதிகாரி நிலை. முதல்ல நம்ம கர்மகாண்டால இருந்தா தான் அதுக்கப்புறம் தான் கர்மயோகிக்கே போக முடியும். கர்மகாண்டாக்கே வரலன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது இதற்காக போய் இதை செய்யணும்னு வராம இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம கர்மயோகியாகவோ பக்தி யோகியாகவோ நம்ம மாறவே முடியாது. அட்லீஸ்ட் அதையாவது நம்ம ட்ரை பண்ணணும். அதுதான் கனிஷ்ட அதிகாரி. 2வது மத்தியம அதிகாரி. மத்தியம அதிகாரிக்கு ஸ்ட்ராங் ஃபெய்த் உண்டு. அவங்களுக்கு எது அதாவது பிரவிற்த்தி நிவர்த்தி எல்லாமே அவங்களுக்கு நன்னா தெரியும். ஸோ நாட் வெரி அட்வான்ஸ் இன் டிவோஷனல் ஸ்கிரிப்சர்ஸ். அவங்களுக்கு எல்லா வேதங்கள் எல்லாம் அவ்வளோ தெரியாது. டிபேட்டுக்கெல்லாம் அவ்வளவா போக முடியாது. எல்லாத்துலயுமே அவங்க வெல்ல முடியாது.
ஆனா சிம்பிளி தே ட்ரை ஃபாலோயிங் பை அசோசியேஷன் அண்ட் சிம்பிளிசிட்டி. ஆனால் ஒரு பக்தரை, அதாவது ஒரு குருவை வந்து ஃபாலோ பண்ணி அந்த செயல்பாடுகளில் அவர்கள் வந்து ஈடுபடுவார்கள். குரு என்ன சொன்னாரோ அதை வந்து அந்த நம்பிக்கை கொண்டு செயலாற்றுவார்கள். ஸோ மத்தியம் அதிகாரி தான் லெவல்ல இருக்கிறவங்க எல்லாமே, அடுத்தவர்களுக்கு எல்லாமே இந்த உபன்யாசங்கள் செய்யறது எல்லாமே வந்து மத்தியம் அதிகாரி. இவன் தோ உத்தம அதிகாரி ஆனவங்க கூட மத்தியம் அதிகாரி நிலைக்கு இறங்கி வந்துதான் வந்து உபன்யாசம் செய்வாங்க. ஏனென்றால் கேட்பவர்கள் அனைவருமே கனிஷ்ட அதிகாரி நிலையிலோட இருப்பாங்க. அதனால அட்லீஸ்ட் மத்தியம் அதிகாரி லெவலுக்கு வந்தாதான் நம்ம வந்து யாருக்கு என்ன தேவையோ அதெல்லாமே வந்து எடுத்துரைக்க முடியும். உத்தம அதிகாரி நிலையிலே இருந்து சொன்னாக்கா ஹையஸ்ட் லெவல்ல வந்து வார்த்தைகள் இருந்தா கனிஷ்ட அதிகாரியில இருக்கிறவங்களுக்கு அது விளங்கவே விளங்காது இல்லையா? அதனால்தான் உத்தம அதிகாரியுடைய குவாலிட்டி அது. இவந்தோ ஹீஸ் இந்த உத்தம அதிகாரி நிலை, he will never preach இந்த உத்தம அதிகாரி நிலையில கிடையாது. எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு வந்து எந்த நிலையில எடுத்துரைத்தால் அதை அவர்களால் பக்குவமாக ஏற்றுக்கொள்ள முடியுமோ அந்த நிலையில் இருந்து கொண்டு அவர் அதை வந்து கண்டிப்பாக வந்து அவர் அதை வந்து உபன்யாசம் செய்வார். ஸோ ஃபர்ஸ்ட் லெவல் வந்து ஸ்ட்ராங். அவங்க எங்க டிபேட் பண்ணாலுமே அவங்களால சாஸ்திரிக் ரெஃபரன்ஸ் கொடுத்து அதுல இருந்து அவங்களால வந்து ஈஸியா வந்து டிபேட்டை வந்து வின் பண்ணிட்டு வர முடியும். தட் இஸ் த உத்தம அதிகாரி நிலை. நோ சான்ஸ் டு ஃபால் டவுன். அவங்க தவறி விழுவதற்கான அந்த ஆப்ஷனே அவங்களுக்கு கிடையாது. ஃபெய்த்லெஸ் ஃபைண்ட் திஸ் பாத் வெரி டிஃபிகல்ட். அதாவது நம்பிக்கையற்றவர்களுக்கு பக்தி மார்க்கம் என்பது மிக மிக சிரமமான ஒரு சூழல். ஈவன் ஆஃப்டர் நிறைய வாட்டி அவங்க கேள்விப்பட்டாலுமே இந்த பக்தி பாதினுடைய மேன்மை பற்றி எல்லாம் அவங்க தெரிந்து கொண்டாலும் கூட அதை அவர்கள் வந்து ஈஸியா அந்த சுலபத்துல வந்து அவங்களால ஆற்றவே முடியாது. ஸோ வெறுமனே அவங்களோட நம்பிக்கை வந்து ஒரு சிறு அளவுதான் நம்பிக்கை. கடவுள் எப்படி கோயில்ல மட்டும்தான் இருக்கார், நம்ம ஹிருதயத்துல இருக்கார் என்ற அந்த நம்பிக்கை அவங்களுக்கு இருக்காது. ஸோ அதனால்தான் மீண்டும் மீண்டும் வந்து அவர்கள் வந்து இந்த பிறவி கடல்ல வந்து திரும்பி வந்துட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மிருத்யுலோகத்திற்கு அவர்கள் இந்த வழிக்கு வருவதற்கான காரணம் அதுதான். ஸோ எக்ஸ்பெக்டட் கன்க்ளூஷன் ஆஃப்டர் ரீடிங் பகவத்கீதை படித்த பிறகு நம்ம வந்து இந்த என்ன எதிர்பார்ப்பு இருக்கும்னாக்கா, கிவ் அப் ஆல் என்கேஜ்மெண்ட்ஸ் அண்ட் அடாப்ட் சர்வீஸ் டு த லார்ட் வித் ஃபுல் ஃபெய்த். அப்படின்னா ஆல் என்கேஜ்மெண்ட்ஸ் எல்லாம் கிவ் அப் மீன்ஸ் இந்த சென்ஸ் பலன்களை எதிர்பார்த்து நம்ம வந்து செயல்படக்கூடாது என்ற அர்த்தம். ஸோ இங்க இருக்கக்கூடிய பௌதீக செயல்கள், நம்ம குடும்பம் எல்லாத்தையுமே நம்ம ரட்சிக்கணும். ஆனால் அங்கிருந்து நம்ம பலனை எதிர்பார்க்க கூடாது. அது நம்முடைய கடமை இல்லையா? மேலும் இதெல்லாம் பகவான் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய கடமை இல்லையா? நம்ம குடும்பத்தை ரட்சிப்பதும் பிள்ளைகளை வளர்ப்பதும் நல்ல நிலையில் எடுத்துட்டு வருவதும் இது எல்லாமே நம்முடைய கடமை. பகவான் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதுவும் ஒரு பக்தி காரியம்தான். ஸோ அதை அவரை மையமாக வைத்தே நம்ம அனைத்து காரியங்களையுமே நாம் செயல்படுத்த வேண்டும். மேலும் வந்து எவ்வாறு நம்ம அந்த செயலை செய்ய வேண்டும், பகவான் மீது முழு நம்பிக்கை கொண்டு ஆற்ற வேண்டும். அப்பொழுது நமக்கு அந்த வழி நடத்துதல் என்பது உள்ளுக்குள்ளிருந்து பகவான் நமக்கு கொடுப்பார். எந்த பாதையில் சென்றால் நம்ம வந்து இந்த கடமைகளை எல்லாம் செவ்வனே செய்ய முடியும் என்பதை வந்து அதற்கான மார்க்கத்தை அவர் வழி நடத்தி கொடுப்பார். அத்தகைய நம்பிக்கை கொண்டு நாம செல்ல வேண்டும். பகவானுடைய புனித நாமங்கள் இல்லையா, பக்தி செயல்களில் நாம் ஈடுபட வேண்டும். நம்முடைய கடமைகளையுமே செவ்வனே நாம ஆற்ற வேண்டும். செக்ஷன் 2 நான் வந்து அடுத்த வாரம் வந்து எடுக்கிறேன் நானு. இன்றைக்கு நான் இதோட நிறைவு செய்கின்றேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கல்பதாருப்யச கிருப சிந்துபிஹேவச்ச பத்தியதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम राम